हाई स्टूडेंट्स चेनल वीडियोसूँ कुरीपा टेन्त समचर वीडियो वह पाती ग्रामपुरावे टेलिकास्ट पड़ा सो उव वन डवट वो तुम अगेन उम्मीद से पाक अंदमि पक्ष चेनल वो चेक पड़ी पाक चेनल नहीं कैपिटा गूगल पे नेम टूंगो नेम अब्दुल रशीद अज़हर टाइप पड़ी फर्स्ट वह लिंक लिंक पाती वब्सैट वब्सैट नहीं क्लिक पड़ेंगे क्लिक पड़ी डेरेक्टा यूट्यूब चेनल वो यूट्यूब चेनल नहीं सब्सक्राइब पड़ी सब्सक्राइब पड़ी अत डेरेक्टा वो नोटिफिकेशन वो सर थैंक्स स्टूडेंट्स इनकी नाम पाकपर अरिथमेटिक प्रोग्रेशन सो अरिथमेटिक प्रोग्रेशन इतक मुना पाता जियोमेट्रिक प्रोग्रेशन पाता सो इम पाक अरिथमेटिक प्रोग्रेशन सो अरिथमेटिक प्रोग्रेशन पाती सीक्वेंस सर सीक्वेंस आना अरिथमेटिक प्रोग्रेशन डिफरेंस डिफरेंस एल ईक्वल सर सो इत पाती वन थ्री फाइव सेवन सो वो डी वनो वैल्यू पांग थ्री माइनस वन ईक्वल टू अदार डी टू वैल्यू चेक पड़ी फाइव माइनस थ्री सो फाइव माइनस थ्री वैल्यू वह पाती टू सो इतमें पाती डिफरेंस वो एल्तमें कॉन्स्टा सर कॉन्स्टा मारे सीक्वेंस वो नमोना एपीव सर सो इमे इलस्ट्रेशन पाक ए मैन गॉट ए जॉब हूस इनिशियल मंथली सैलरी इज फिक्स्ड 10,000 सो 10,000 சொல்றாங்க annual increment 2,000 சொல்றாங்க his salary during first and second and third years will be 10,000 12,000 and 14,000 உங்களுக்கு கான்செப்ட் புரியுதுங்களா so fourth year ல என்ன இருக்கும் 16,000 ஆ இருக்கும் so every year 2,000 increment ஆயிட்டே இருக்கும் so இந்த increment எப்படி இருக்கும் கான்ஸ்டன்ட்டா இருக்கும் அந்த டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துலயே கான்ஸ்டன்ட்டா இருக்கும் சரிங்களா இப்போ நாம இதுக்கு முன்னாடி நாம என்ன பார்த்தோம் ஏபி னா என்னன்னு பார்த்திருக்கோம் இதுலயே சீக்வென்ஸ்ல ஃபைனைட் சீக்வென்ஸ் அண்ட் இன்ஃபைனைட் சீக்வென்ஸ் னு இருக்கு நான் இதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் டு எக்சர்சைஸ் 2.4 லே அது இருக்கு சரிங்களா அந்த எக்சர்சைஸ் 2.4 க்கு முன்னாடியே அது இருக்கு நான் உங்களுக்கு நடத்தாம விட்டுட்டேன் சோ ரொம்ப இல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள தான் சோ ஃபைனைட் சீக்வென்ஸ் னா எப்படி இருக்கும்னா ஒரு ஃபைனைட் சீக்வென்ஸ் எப்படி இருக்கும்னா 2 3 5 7 சொல்லிட்டு முடிஞ்சிரும் சரிங்களா பட் ஒரு இன்ஃபைனைட் சீக்வென்ஸ் எப்படி இருக்கும் இதையும் தெரிஞ்சுக்கங்க இன்ஃபைனைட் சீக்வென்ஸ் எப்படி இருக்கும் அது வந்து போயிட்டே இருக்கும் 2 3 5 7 எக்ஸெட்ரா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க இன்ஃபினிட்டி கொடுத்துருவாங்க சோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து இன்ஃபைனைட் சீக்வென்ஸ் னு அர்த்தம் சோ ஃபைனைட் சீக்வென்ஸ் இன்ஃபைனைட் சீக்வென்ஸ் என்ன அர்த்தம்னா டிஃபரன்ஸ்னா ஃபைனைட் சீக்வென்ஸ்ல வந்து முடிவு அடைஞ்சிரும் சரிங்களா சோ மேக்ஸிமம் ஒரு 10 ஓ 12 ஓ ஏதோ ஒரு டைம்ல வந்து முடிஞ்சிரும் பட் இன்ஃபைனைட்க்கு முடியாது போயிட்டே இருக்கும் சரிங்களா சோ இத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கங்க டிஃபரன்ஸ் இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க terms and common difference of ap so ap la ulla common difference eppadi irukum and terms eppadi irukum terms na onnum illa nam inda first term second term third term solluvom pathingala ipo udhanathukku 2 3 4 5 6 etc infinity so idha vandu pathina 2 ngiradhu first term 3 ngiradhu second term 4 ngiradhu third term so idha than terms solluvom and inda term vandu eppadi define pandranga paarenga ipo udhanathukku term vandu eppadi define pandranga na फर्स्ट टर्म वो ए सेकंड टर्म पाती ए प्लस डी थर्ड टर्म पाती ए प्लस टू डी फोर्थ टर्म ए प्लस थ्री डी सर सो इतना टर्म चली डिफाइन पड़ा सर अत डिफरेंस वो डिफरेंस वो थ्री टू पा डिफरेंस वो सो इतना एल्तमें कॉन्स्टा सर सो अर्म वो एप्ली पड़ा पांग टी वन ईक्वल ए प्लस एन माइनस वन इंटू डी इन अर्थना ना कवनी है इतना और फार्मुला मारे कोंडु वरांग टैम ईक्वल ए प्लस टैम ईक्वल ए प्लस ना टी एन डिफाइन पड़े टी एन ईक्वल ए प्लस एन माइनस वन इंटू डी मीनिंग टी एन इन सिक्सटीन टैम कोंडु वरेन वैंगलें टैम सिक्सटीन कंडुपिडिक्कणुम सो टैम सिक्सटीन एप्पडी कंडुपिडिप्पींग टी सिक्सटीन ईक्वल एन प्लस 16 minus 1 15 d சரிங்களா சோ டம் 16 உங்களுக்கு எப்படி இதாகுது டிஃபைன் ஆகுது டம் 16 வந்து a plus 15th d சோ நம்ம இப்ப டம் 2 செக் பண்ணலாம் டம் 2 வந்து எப்படி இருக்கும் a plus 2 minus 1 into d சோ 2 minus 1 ஓட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா a plus d a plus d சோ செகண்ட் டம் சோ ஆல்ரெடி நம்ம டிஃபைன் பண்ணது என்ன a plus d சோ செகண்ட் டம்ங்கறது எப்படி டிஃபைன் பண்ணிருக்காங்க ஒரு ஃபார்முலால எப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க சோ இதோட ஃபார்முலா வந்து
நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லி போனா ஏஎன் ஈக்குவல் டு ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்டூ டின்னு கொடுத்துருப்போம். இது வந்து 10th சிபிஎஸ்இல ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்டூ டின்னு கொடுத்துருப்பாங்க. நல்லா டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. 10th சிபிஎஸ்இல உள்ள சிலபஸ்ல nth டேர்முக்கு உண்டான ஃபார்முலா ஏஎன் ஈக்குவல் டு ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்டூ டின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சமச்சீர்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா டிஎன் கொடுத்துருக்காங்க. அந்த ஏஎன் மட்டும் ஜஸ்ட் மாறுது சரிங்களா. பட் மற்றபடி ஃபார்முலா எல்லாமே சேம் தான் சரிங்களா. இப்போ அடுத்து செகண்ட் பாருங்க. இன் ஜென்ரல் டு ஃபைண்ட் த காமன் டிஃபரன்ஸ் ஆஃப் ஏபி வி ஷுட் சப்ட்ராக்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃப்ரம் தி செகண்ட் டேர்ம் அண்ட் செகண்ட் டேர்ம் ஃப்ரம் தி தேர்ட் டேர்ம் அண்ட் ஸோ ஆன். என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம டிஃபரன்ஸ் எப்படி கண்டுபிடிப்போம், டிஃபரன்ஸ் வந்து செகண்ட் டேர்ம்லேருந்து அதுக்கு முன்னாடி உள்ள டேர்மை லெஸ் பண்ணுவோம் சரிங்களா. தேர்ட் டேர்ம்லேருந்து செகண்ட் டேர்ம் லெஸ் பண்ணுவோம். ஸோ எதை எனி டூ டேர்ம் எடுத்துக்கோங்க, அதுக்கு அடுத்த உள்ள டேர்ம்லேருந்து முந்தைய டேர்மை லெஸ் பண்ணுங்க. லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிரும், டிஃபரன்ஸ் கிடச்சிரும் சரிங்களா. இப்போ அடுத்து என்ன பார்க்கலாம், ப்ராகிரஸ் செக். த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் எனி டூ கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் ஆஃப் அன் ஏபி இஸ், என்ன சொல்கிறாங்க டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும், ஒரு ஏபியில் உள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும்னா கான்ஸ்டண்டாக இருக்கும் சரிங்களா. ஸோ இதோட ஆன்சர் வந்து கான்ஸ்டன்ட் தட் மீன்ஸ் என்ன, ஈக்குவலாக இருக்கும் சரிங்களா. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் ஒரு ஏபியில் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து எங்கேயுமே மாறாது சரிங்களா. ஸோ அது வந்து கான்ஸ்டண்டாக இருக்கும். அடுத்து இஃப் ஏ அண்ட் பி ஆர் த ஃபஸ்ட் டேர்ம் அண்ட் த காமன் டிஃப்ரென்ஸ் ஆஃப் அன் ஏபி தென் த எயித் டேம் இஸ் ஸோ எயித்து டைம் கண்டுபிடி கேட்டிருக்காங்க. ஸோ எயித் டைம் எப்படி கண்டுபிடிப்பீங்க, டி எயிட் ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் எயிட் மைனஸ் ஒன் இன்ட்டு டி சரிங்களா. ஸோ தேர்ஃபோர் ஏ பிளஸ் செவன் டி வரும். ஸோ எயித் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பிளஸ் செவன் டி. அடுத்து டிஎன் இஸ் த என்த் டைம் ஆஃப் த ஏபி தேர்ஃபோர் டிஎன் டூ டூ டி டூ டூ என் மைனஸ் டிஎன் இஸ் அதாவது டிஎன்கிற என்ன சொல்கிறாங்க, என்த் டைம்னு சொல்கிறாங்க, என்த் டைம் ஆஃப் அன் ஏபின்னு சொல்கிறாங்க. தேர்ஃபோர் இதோட ஃபார்முலா வந்து ஏ பிளஸ் n மைனஸ் ஒன் இன்ட்டு டி. இப்போ என்ன சொல்கிறாங்க, டி டூ என் மைனஸ் டிஎன் தேர்ஃபோர் டி டூ என் கண்டுபிடிக்கணும். டி டூ என் என்ன, செகண்ட் டேம். தேர்ஃபோர் ஏ பிளஸ் செகண்ட் டேம்னா என்ன வரும் உங்களுக்கு, டூ மைனஸ் ஒன் இன்ட்டு டி, டூ மைனஸ் ஒன்னா ஒன் இன்ட்டு டின்னு வரும். தேர்ஃபோர் செகண்ட் டேம் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேம் பாருங்கள், ஃபஸ்ட்டு டேம் வந்து என்ன, ஏன்னு வரும் சரிங்களா. இப்போ இந்த டிஏஎன்னையும் டி டூ என்னையும் இதில் போய் சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்கள். அதாவது டி டூ என் மைனஸ் டிஎன் விச் இஸ் ஈக்குவல் டு ஏ பிளஸ் டி மைனஸ் ஏ சரிங்களா. ஏ பிளஸ் டி மைனஸ் ஏன்னு கிடைக்குது. தெர்ஃபோர் ஏவும் கேன்சலேஷன் ஆகும். தெர்ஃபோர் ரிமைண்டர் என்ன உங்களுக்கு என்ன கிடைக்குது, டின்னு கிடைக்குது சரிங்களா. இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, லெட் அஸ் ட்ரை டு ஃபைண்ட் த டிஃப்ரென்ஸ், டு ஃபைண்ட் த காமன் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. காமன் டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம், ஒன் ஃபோர் செவன் டென்னு. ஸோ ப்ரீவியஸ் டேம்லேருந்து சாரி நெக்ஸ்ட் டேம்லேருந்து ப்ரீவியஸ் டேம் லெஸ் பண்ணுங்கள். எனி நெக்ஸ்ட் டேம் எடுங்க, ஃபோர் மைனஸ் ஒன் ஈக்குவல் டு என்ன வரும் உங்களுக்கு, த்ரீ வரும் சரிங்களா. ஸோ காமன் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் டூ த்ரீ பார்க்கலாம். டூ பாயிண்ட் டூ த்ரீல செக் வெதர் த ஃபாலோயிங் சீக்வன்சஸ் ஆர் ஏபி ஆர் நாட். இதில் என்னென்னா ஏபியா இல்லையான்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஏபியா இருந்தால் கண்டிப்பாக என்ன இருக்கணும், டிஃப்ரென்ஸ் வந்து கான்ஸ்டண்டாக இருக்கணும், டிஃப்ரென்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கணும் எல்லா டேம்லையும். ஸோ நம்ம இந்த ஈக்குவேஷன் பாருங்கள், இந்த டேம் எடுங்க எக்ஸ் பிளஸ் டூ டூ எக்ஸ் பிளஸ் த்ரீ. ஸோ இந்த டேமில் நான் வந்து டூ எக்ஸ் பிளஸ் த்ரீலேருந்து நெக்ஸ்ட் டேம்லேருந்து எந்த டைம் முந்தைய டைம் நான் லெஸ் பண்ணுறேன். ஸோ எக்ஸ் மைனஸ் டூன்னு வரும். ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் செக் பண்ணுங்கள். இது வந்து டி ஒன்று எடுத்துக்கலாம், டி ஒன் இதோட டிஃப்ரென்ஸ் செக் பண்ணிங்கன்னா டூ எக்ஸில் எக்ஸ் போச்சுன்னா எக்ஸ்ன்னு வரும், த்ரீல டூ போச்சுன்னா ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு கிடைக்கும். தெர்ஃபோர் எக்ஸ் பிளஸ் ஒன்றும் கிடைக்கும். இப்போ டி டூ செக் பண்ணுங்கள், டி டூ செக் பண்ணுங்கள். டி டூவோட வேல்யூ வந்து என்னென்னா த்ரீ எக்ஸ் பிளஸ் ஃபோரில் இருந்து மைனஸ் டூ எக்ஸு மைனஸ் த்ரீ வந்து லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், த்ரீ எக்ஸில் டூ எக்ஸ் போச்சுன்னா எக்ஸு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து கான்ஸ்டண்டாக இருக்குது. தெர்ஃபோர் ஃபஸ்ட்டு உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா ஏபின்னு சொல்லலாம். ஸோ சொல்ல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், தஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த கான்சிக்யூட்டிவ் டைம்ஸ் ஆர் ஈக்குவல் சரிங்களா, ஹென்ஸ் த சீக்வன்ஸ் இஸ் ஏபி ஏபின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம், டூ ஃபோர் டூ ஃபோர் எயிட் சிக்ஸ்டீன். ஸோ இது வந்து ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க எக்ஸெட்ரா. இதில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஃபோரில் டூ போச்சுன்னா ஃபோரில் டூ போச்சுன்னா உங்களுக்கு டூ கிடைக்கும் டிஃப்ரென்ஸு. அடுத்து எயிட்டில் ஃபோர் போச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், ஃபோர் கிடைக்குது. தெர்ஃபோர் என்ன சொல்கிறாங்க, தஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் த கான்சிக்யூட்டிவ் டைம்ஸ் ஆர் நாட் ஈக்குவல் என்னன்னா இந்த டிங்கிறது ஈக்குவலாக இல்லை, ஹென்ஸ் த சீக்வன்சஸ் ஆர் நாட் இன் ஏபி. இது வந்து ஏபியாக இல்லை. உங்களுக்கு எப்படி கண்டுபிடிச்சதான் தெரியுதா, ஒரு சீக்வன்ஸ் ஏபியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் எதையுமே செக் பண்ண தேவையில்லை, அந்த சீக்வன்ஸோட டிஃப்ரென்ஸை மட்டும் செக் பண்ணுங்கள். டிஃப்ரென்ஸ் கான்ஸ்டண்டாக இருந்தால் அது வந்து நம்ம ஏபின்னு சொல்லலாம் சரிங்களா. இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, தேர்ட் டேம். தேர்ட் கொஸ்டின்ல ஃபைவ்
தேர்ட் கொஸ்டின் என்ன பாருங்க, ஃபைவ் ரூட் டூல இருந்து த்ரீ டூ த்ரீ ரூட் டூ லெஸ் பண்ணுங்க. ஸோ ஃபைவ் ரூட் டூ த்ரீ ரூட் டூ லெஸ் பண்ணீங்கன்னா டூ ரூட் டூ. ஸோ இதோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்டாக இருக்கு, தெர்ஃபோ இதுவும் வந்து ஏபி. இப்போ அடுத்து எக்ஸாம்பிள் 2.24, ரைட் அண்ட் ஏபி ஹூஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம் இஸ் 20 அண்ட் த காமன் டிஃபரன்ஸ் 8. ஸோ ஈஸி என்னன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து 8 20 சொல்லிட்டாங்க சரிங்களா. செகண்ட் டேர்ம் வந்து காமன் டிஃபரன்ஸ் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஏ, காமன் டிஃபரன்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்க 8 சொல்லிட்டாங்க. இப்போ இதோட ஏபி 7 சொல்கிறாங்க. ஸோ ஏபி வந்து என்ன, ஏபியோட ஃபார்முலா ஏ கமா ஏ ப்ளஸ் டி கமா ஏ ப்ளஸ் டூ டி எக்ஸெட்ரா இன்ஃபினிட்டி இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் சரிங்களா. தெர்ஃபோர் ஏ வந்து வேல்யூ வந்து 2 20 அடுத்து 28 36 சரிங்களா, 36 அடுத்து 44 எக்ஸெட்ரா இன்ஃபினிட்டி சரிங்களா. எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஸோ ஒரு டேமோட ஃபஸ்ட் டேம் கொடுத்துட்டாங்க, ஒரு சீக்வன்ஸோட ஃபஸ்ட் டேமோ அதோட டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சாலே போதும், டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாலே போதும் அந்த சீக்வன்ஸை நம்மளால எழுத முடியும் சரிங்களா. அதாவது என்னன்னா 20 8 இன்க்ரிமெண்ட் பண்ணிகிட்டே போங்க, ப்ரீவியஸ் டேமோட 8 இன்க்ரிமெண்ட் பண்ணிகிட்டே போங்க. ஸோ இது ப்ரீவியஸ் டேம் 20, இதோட 8 இன்க்ரிமெண்ட் பண்ணியா 28, இதோட 8 இன்க்ரிமெண்ட் பண்ணியா 36. ஸோ 8 இன்க்ரிமெண்ட் பண்ணிங்கன்னா இதோட சீக்வன்ஸ் போயிட்டே இருக்கும் சரிங்களா. தெர்ஃபோர் இது என்ன சொல்லிக்காம பாருங்க, அண்ட் அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் ஏபி ஹேவிங் த காமன் டிஃபரன்ஸ் இஸ் காமன் டிஃபரன்ஸ் ஆஃப் ஜீரோ இஸ் கால்டு கான்ஸ்டன்ட் அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன்ஸ். ஸோ என்ன சொல்கிறாங்க, டிஃபரன்ஸ் ஜீரோவாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கான்ஸ்டன்ட் அரித்மெட்டிக் ஏபின்னு சொல்லலாம் சரிங்களா. இப்போ அடுத்து எக்ஸாம்பிள் 2.25, ஃபைண்ட் த 15th 24th அண்ட் nth டேர்ம் ஆஃப் அன் ஏபி கிவன் பை 3 15 27 39. இப்போ நல்லா கவனிங்க, ஏபின்னு சொல்லி கிளியராக கொடுத்துட்டாங்க. ஏபி வந்து என்ன, ஏபி ஈக்குவல் டு 3 15 27 அண்ட் 39. ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல டி ஒன் நான் கண்டுபிடிக்கிறேன், என்னைக்குமே டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கும் போது ரெண்டு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க, டி ஒன் டி டூ. நீங்கள் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும் கண்டுபிடிச்சிங்கன்னா சப்போஸ் அது ஈக்குவலாக கூட இல்லாமல் போகலாம், கான்ஸ்டண்டாக இல்லாமல் போகலாம் சரிங்களா. ஸோ என்னைக்குமே டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க. 15 டி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா 15 - 3 = 12. இப்போ டி டூ செக் பண்ணுங்கள், டி டூ வந்து 27 - 15 = இதுவும் 12 தான். தெர்ஃபோர் டியோட வேல்யூ என்னவாக இருக்கும், 12 இருக்கும் கான்ஸ்டன்ட். ஸோ ஏபின்னு கொடுத்துட்டாலே டி வந்து கான்ஸ்டண்டாக தான் இருக்கும் சரிங்களா. ஸோ டி வந்து 12 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஏபி கிவன் பை என்ன சொல்லியிருக்காங்க, 15th டேம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது டேம் 15, டேம் 15 ஃபார்முலா வந்து என்ன, டிஎனோட ஃபார்முலா ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி. ஸோ இதில் வந்து 15 சப்ஸ்டிட் பண்ணுங்கள், டி 15 ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ, ஏவோட வேல்யூ 3 ஃபஸ்ட்டு டேமு, அடுத்து 15 - 1 அதாவது 15 - 1 இன்ட்டு டி, டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னா 12 சரிங்களா. ஸோ 3 + 14 × 12, ஸோ 14 × 12 வந்து செக் பண்ணுங்கள், 14 × 12 வந்து 168 வருது. 168 ப்ளஸ் 3 வந்து பார்த்தீங்கன்னா 169. ஸோ டி 15th டேம் வந்து பார்த்தீங்கன்னா 169 வருது, செக் பண்ணி பாருங்கள். 168 ப்ளஸ் 3 இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 168 ப்ளஸ் 3 வந்து பார்த்தீங்கன்னா 171 வருது. ஸோ 171 கரெக்டாக இருக்குது. இப்போ அதே மாதிரி சேம் டி 24th டேம் கண்டுபிடிக்கணும். ஸோ 24th டேம் வந்து ஏ ப்ளஸ் நான் டேரெக்டாக போகிறேன், 24 - 1 வந்து பார்த்தீங்கன்னா 23 23 × d சரிங்களா. இப்போ 23 × d சப் மல்டிப்ளை பண்ணுங்கள், ரெண்டே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 276 வருது. 276 3 ஆட் பண்ணிங்கன்னா 279. ஸோ 279, ஸோ வேல்யூஸ் கரெக்ட். இப்போ என்ன கண்டுபிடிக்கணும், அடுத்து லாஸ்ட்டு nth டேம் கண்டுபிடிக்கணும். ஸோ nth டேம் ஃபார்முலா டிஎன் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி. ஸோ ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 3, nth டேமோட வேல்யூ எண்ணுக்கு வேல்யூ வந்து என் மைனஸ் ஒன், டிஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 12. ஸோ உள்ளே போய் மல்டிப்ளை பண்ணுங்கள், 3 + 12n - 12. ஸோ 12 - 12 வந்து 3 லெஸ் பண்ணிங்கன்னா 12n - 9 கிடைக்கும். ஸோ nth டேமும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ எப்படி ஏபியை கண்டுபிடிக்கிறாங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏபிங்கிறது ரொம்ப ஒரு ஈஸியான சப்ஜெக்ட், அந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய சம்மாக இருந்தாலும் இந்த சம் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து முடிச்சிடலாம் சரிங்களா. இப்போ அடுத்த சம் என்ன பார்க்கலாம், in finite ap whose first term is a and last term is l, then the number of terms is ap equal to, number of terms எப்படி கண்டுபிடிக்கிறது நல்லா கவனிங்க. ஒரு finite ap உதாரணத்துக்கு நான் 5 7 5 7 9 11 etc இது ஒரு finite term சொல்லிருக்காங்க, ஒரு நாலு term தான் இருக்கு சரிங்களா. இது ஒரு ap னு சொல்றோம். இந்த ap ல என்ன சொல்லிருக்காங்க, first term வந்து தெரிஞ்சிருச்சு, first term வந்து a,
ஏ ஈக்குவல் டு ஃபைவ், லாஸ்ட் டேர்ம் வந்து எல் ஈக்குவல் டு லெவன், சரிங்களா? தென் த நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இந்த இந்த ஃபால் இந்த ஏபி இஸ் கிவன் பை எல் ஈக்குவல் டு எல் ஈக்குவல் டு ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி. அதாவது இதில் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து எப்படின்னு கண்டுபிடிக்கிறது, செக் பண்ணுங்க. சாரி, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கிறாங்க. பாருங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு, இதை உள்ளே போய் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என் என் டின்னு வரும், மைனஸ் டின்னு வரும், சரிங்களா? ஸோ இந்த மைனஸ் டியை ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வாங்க, ஏ ஏ ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வாங்க. ஸோ ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா என் டி ஈக்குவல் டு எல் மைனஸ் ஏ, எல் மைனஸ் ஏ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டின்னு கிடைக்கும், சரிங்களா? தெர்ஃபோர் நம்ம டியோட வேல்யூ எல் மைனஸ் ஏ ப்ளஸ், சாரி, தெர்ஃபோர் நம்மளுக்கு என்னோட வேல்யூ தான், என்னங்கிறதுனால நம்பர் ஆஃப் டேர்ம்ஸு. ஸோ என்னோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா எல் மைனஸ் ஏ டிவைடட் பை டி ப்ளஸ் ஒன்று. ஸோ டிஏ டிஆல் டிவைட் பண்ணும்போது வேல்யூ வந்து ஒன்றுன்னு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா? ஸோ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு இதில் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருக்குது நான் கண்டுபிடிக்கிறேன் பாருங்கள். லாஸ்ட் டேம் வந்து லெவனு, ஃபர்ஸ்ட் டேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டிவைடட் பை டியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா டூ டூ ப்ளஸ் ஒன்று. ஸோ ஃபைவ் மைனஸ் லெவன் மைனஸ் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸு, சிக்ஸை வந்து டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா த்ரீ வருது, த்ரீ ப்ளஸ் ஒன்று வேல்யூ வந்து ஃபோர். ஸோ எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது, ஃபோர் டேர்ம்ஸ் இருக்குது. உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா என்னென்ன ஃபார்முலா நம்ம கொண்டு வந்திருக்கோம் இப்போ? அதாவது இது ஒரு ஃபார்முலா, நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா, சரிங்களா? எல் மைனஸ் ஏ டிவைடட் பை டி ப்ளஸ் ஒன்று. ஸோ இது எல்லாமே இந்த ஃபார்முலா எல்லாமே நீங்கள் எதுலேருந்து டெரைவ் பண்ணிடலாம், இந்த ஃபார்முலா எல்லாமே ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி இதுலேயே நீங்கள் வந்து டெரைவ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு ஃபார்முலாவை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபார்முலாவில் இருந்து தான் என்னோட வேல்யூ இது நம்பர் ஆஃப் டேர்ம்ஸு நம்பர் ஆஃப் டேர்ம்ஸு கண்டுபிடிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போ அடுத்து ஃபைண்ட் த ஃபாலோயிங் ஃபைண்ட் த நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் ஆஃப் ஏபி. ஸோ ஒரு ஃபைனட் டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க, ட்ரிபிள் ஒன்னோட முடியுது, சரிங்களா? த்ரீல ஸ்டார்ட் ஆகி ட்ரிபிள் ஒன்ல முடியுது. ஸோ இந்த டேம் இந்த ஏபியோட நம்பர் ஆஃப் டேர்ம்ஸு எவ்வளோ டேர்ம்ஸ் இருக்குன்னு கண்டுபிடினு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாமா? இப்போ நீங்கள் இந்த இதில் கூட சப்ஸ்டிட் பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? ஸோ லா இது வந்து என்னென்னா லாஸ்ட் டேம் டிஎன்கிறது லாஸ்ட் டேம். ஸோ லாஸ்ட் டேம் வந்து ட்ரிபிள் ஒன் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு இதை எதில் பண்ணி பார்க்கலாம், இதை நான் உங்களுக்கு அழிச்சிட்டு செஞ்சு காட்டுறேன். நல்லா கவனிங்க, டிஎன் ஈக்குவல் டு டிஎன் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி, சரிங்களா? அந்த டிஎன் ஒன்னா தட் மீன்ஸ் என்னன்னா என்த் டைம், அதாவது லாஸ்ட் டைம் கூட நம்ம எடுத்துக்கலாம் டிஎனுக்கு வேல்யூ. ஸோ லாஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் ஒன், ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க த்ரீ ப்ளஸ் என் மைனஸ் ஒன், டிஃப்ரென்ஸ் வந்து என்ன த்ரீ ஆகுறது, சரிங்களா? ஸோ இப்படி கூட நீங்கள் மல்டிபிள் கண்டுபிடிக்கலாம். ஸோ ட்ரிபிள் ஒன் ஈக்குவல் டு த்ரீ ப்ளஸ் 3n மைனஸ் த்ரீ, 3n மைனஸ் த்ரீ. ஸோ இந்த த்ரீயும் த்ரீயும் கேன்சலேஷன் ஆயிரும். தெர்ஃபோர் என்னோட வேல்யூ ட்ரிபிள் ஒன் டிவைடட் பை த்ரீ. ஸோ ட்ரிபிள் ஒன் வந்து செக் பண்ணுங்க, ஒன் த்ரீ சார் த்ரீ, த்ரீ த்ரீ சார் நயன், பேலன்ஸ் டூ இருக்குது, செவன் த்ரீ சார் டுவெண்ட்டி ஒன். ஸோ தேர்ட்டி செவன் டேர்ம்ஸ் இருக்குது. ஸோ தேர்ட்டி செவன் டேர்ம்ஸ் கரெக்டாக இருக்குது, சரிங்களா? ஸோ எல்லாமே நீங்கள் இந்த ஃபார்முலா வந்து நீ டெரைவ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃபார்முலா தனியாக ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த ஃபார்முலாவில் வந்து டெரைவ் பண்ணால் தான் இந்த ஃபார்முலா, சரிங்களா? ஸோ அடுத்து டிட்டர்மின் த ஜென்ரல் டேர்ம் ஜிபி கொடுத்துருக்காங்க. இப்போ ஜிபி ஆஃப் ஜென்ரல் டேர்ம் ஆஃப் அன் ஏபி ஹூஸ் செவன்த் டேர்ம் இஸ் மைனஸ் ஒன் அண்ட் சிக்ஸ்டீன்த் டேர்ம் இஸ் செவன்டீன். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஏபி தான் இந்த ஏபியோட ஜென்ரல் டேர்ம் கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏபியோட ஜென்ரல் டேர்ம் எப்படி கண்டுபிடிக்கிறது, டிஎன் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி, சரிங்களா? ஸோ இதில் செவன்த் டேர்ம் இஸ் மைனஸ் ஒன் சொல்லியிருக்காங்களா. ஸோ செவன்த் டேர்ம் இஸ் மைனஸ் ஒன்னா தட் மீன்ஸ் என்ன, டி செவன் அர்த்தம். ஸோ டி செவன் இது வந்து செவன்த் டேர்ம். ஸோ செவன்த் டேர்ம் வந்தோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ ஏவோட வேல்யூ வந்து தெரியாது நம்மளுக்கு. ஸோ ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன், என் மைனஸ் ஒன்று என்னுக்கு பதிலாக என்ன வரும், செவன் வரும். ஸோ செவன்த்து செவன் மைனஸ் ஒன் இன்ட்டு டியோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது. ஸோ நல்லா கவனிங்க, இந்த டி செவனோட வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க, மைனஸ் ஒன் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஸ்டெப்பில் எழுதுங்க, இந்த டி செவனுக்கு தான் மைனஸ் ஒன் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் சிக்ஸ் டின்னு வரும், சரிங்களா? ஸோ ஏ ப்ளஸ் சிக்ஸ் டி ஈக்குவல் டு மைனஸ் ஒன், ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு எழுதியிருக்காங்க, சரிங்களா? இப்போ அடுத்து சிக்ஸ்டீன்த் டேம். ஸோ சிக்ஸ்டீன்த் டேமும் அதே மாதிரி தான், டி சிக்ஸ்டீன் டி சிக்ஸ்டீன் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் சிக்ஸ்டீன் மைனஸ் ஒன்,
16 minus 1 into d. So, t 16 திருப்பாலா என்ன நாம் எல்லுதுனோம்? 17 தெல்லுதுனோம். அதாது என்ன சொல்லிக்காக? t 16 தொட value தான் 17. அப்பு இதுக்குப்பாலா 17 equal to a plus 15 d. So, இது வந்து equation number 2. So, இந்த 1 into a என்ன பண்டுறாங்க? Subtract பண்டுறாங்க. So, subtract பண்ணா என்ன கடைக்கும்? நாம் உலக்கு subtract பண்ணியே காட்டுறேன். So, இரண்டிலே subtract பண்ணீங்கனா, இந்த term a என்கிறது cancellation ஆயிரும். So, 15d ல 16d, 6d போச்சுனா, minus 15 ல 6 போச்சுனா, எவ்வளோ வரும் பாருங்க? 9 வரும். சரிங்களா, 9d equal to 17 ல, check பண்ணும் minus 17, minus 1. So, minus 18 கடைக்கும். Therefore, minus minus cancellation ஆயிரும். Therefore, d ஓட value என்ன கடைக்கும்? D ஓட value 2 உன் கடைக்கும். So, difference நம்ம வந்து கண்டுவிட்டும். இப்ப என்ன கேட்டிருக்காங்க? இதோட general term கேட்டிருக்காங்க. So, general term வந்து என்ன? Tn equal to a plus n minus 1 into d. சரிங்களா? So, aக்கு பதலா, a ஓட value பண்ணம் கண்டுவிடுக்கினும். சரிங்களா? a ஓட value எப்படி கண்டுவிடுப்பீங்க? இதில் போய் substitute பண்ணுங்க. D ஓட value அப்பு d equal 2 நீல் substitute பண்ணினா 6 into 2 sir 12 கடைக்கும் இந்த 12 right hand side பண்ணுவுந்தினா a ஓட value minus 13 கடைக்கும் சரிங்களா so இந்த general term எப்படி எல்லுதலா minus 13 plus n minus 1 into 2 therefore இதை உன்து உள்ளப்பை simplification பண்ணுங்க minus 13 2n minus 2 கடைக்கும் சரிங்களா therefore 2n minus 15 so இந்த general term வந்து எப்படி நாம் கண்டு விச்சிருக்கும் 2n minus 15 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் சோ இதனா வந்து நான் உங்களுக்கு எக்ஸசைஸ்ல வரும்போது இன்னொரு டீடைல் நான் சொல்லி தருவேன் இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் எக்ஸசைஸ் சாரி எக்ஸாம்பிள் 2.29 2.29 என்ன சொல்லிருக்காங்க பாருங்க இன்ன ஏ பி சம் ஆஃப் 4 consecutive terms is 228 and their sum of their square is 276 find the four numbers என்ன சொல்லிருக்காங்கன்னா ஒரு ஏ பில வந்து அடுத்தடுத்த 4 நம்பர் இப்போ a1 ங்கற நம்பர் a2 ங்கறது term A3, A4 இந்த 4 term add பண்ணா என்ன வருண்ணும் 4 term add பண்ணா நம்மலுக்கு 28 வருண்ணும் அடுத்து இந்த 4 term ஓட square add பண்ணீங்கனா என்ன கடைக்கினும் நம்மலுக்கு 276 கடைக்கினும் so இந்த AP வந்து கண்டுவிடிங்க 276 கடைக்கினும் therefore இந்த AP ஓட AP எழுதுங்க இந்த term எழுதுங்கன்று நம்மல் question கேட்டுக்காங்க so இந்த equation a minus 3d, a minus d, a plus d and a plus 3d நான் இருக்கிறேன். இதில் நான் check பண்ணி பாருங்க, difference check பண்ணி பார்த்தீங்கள் உங்களுக்கு என்ன வருக்கும்? difference check பண்ணி பார்த்தீங்கள் உங்களுக்கு difference equal இருக்கும். உதான்துக்கு a minus d லந்து நான் அழுச்சுகிறேன். So, நான் difference d1 check பண்ணிறேன். a minus d லந்து நான் இதை less பண்ணனோம். minus a plus 3d. அதாது இந்த termல இந்த term நான் less பண்ணிறேன். less பண்ணமோது symbol உங்களுக்கு வந்து மாருது. சரிங்களா? so இதுவுடு value வந்து என்ன கடைக்கிது? a, m, cancellation ஆயிரும். so value வந்து 2d கடைக்கிது. so difference வந்து 2d கரட்டா இருக்கு. so 2d இங்கிறது ஒரு எல்லார்த்திலே term வந்து equal இருக்கும். check பணி பாருங்க. constant இருக்கான் check பணி பாருங்க. d2 check பணி பாருங்க. So, இந்த 4 term ஐயும் add பண்ணா நம்மலுக்கு என்ன கடைக்கினோம்? 4 term add பண்ணா நம்மலுக்கு 28 கடைக்கினோம். So, 4 term add பண்ணிருக்காங்க. a-3d plus a-d plus a plus d and a plus 3d. add பண்ணா 28 கடைக்கிது. இப்ப, இது 4 term add பண்ணா 4a equal to என்ன கடைக்கிது? 4a equal to எல்லாத்தை add பண்ணுங்க. 3d plus d minus 4d. minus 4dல இது எல்லாமே cancellation ஆயிரும். So, நம்மலுக்கு 4a equal to 28 கடையிது, therefore, இல்ல வந்து a ஓட value கடைச்சிருச்சு. So, a ஓட value வந்து நம்ம 7 நம்ம கண்டுவிடிச்சிடோம். இப்பு நம்ம என்ன கண்டுவிடிக்கினும்? d ஓட value கண்டுவிடிக்கினும். So, similarly, since the sum of the square is 276 சொல்லிருக்காங்க. So, இதோட sum பண்ணி, இதோட square பண்ணி இதோ sum பண்ணினா 276 வரும். So, அதுப்படி a-3d the whole square plus a-d the whole square plus a plus d the whole square எல்லாதை add பண்ணினா 276. So, இதை உள்ள போய் simplification பண்ணிறாங்க. Simplify பண்ணி d squared equal to இந்த மாறு ஒரு equation கொண்டு வராங்க. 4a squared plus 20d squared equal to 276. இதில் a ஓட value நாம் அல்ரிடி கண்டுவிடுச்சது. அது substitute பண்ணிறோம். 4 into 7 the whole squared plus 20d squared equal to 276. So, இதில் நம்மலுக்கு என்ன கடைச்சிருச்சு? d ஓட value கடைச்சிருச்சு. d ஓட value வந்து plus or minus 2. இதில் என்னைக்குமே நம்ம
d equal to positive numbers தான் எடுக்கணும் சரிங்களா therefore d equal to இப்ப d equal to சொல் d ஓட வேல்யூ and a ஓட வேல்யூ நமக்கு கிடைச்சது பாத்தீங்களா 7 இது ரெண்டே போய் இதல சப்ஸ்டிட் பண்ணுங்க இதல சப்ஸ்டிட் பண்ணீங்கனா உங்களுக்கு அந்த டான்ஸ் கிடைச்சிரும் சரிங்களா சோ a 3d a 3 2 minus a d plus a plus d and a plus 3d சப்ஸ்டிட் பண்ணீங்கனா இதோட வேல்யூ 159 and 13 கிடைச்சிருக்கு சோ இதெல்லாம் ஆட் பண்ணி பாருங்க 1 plus 5 plus 9 plus 13 so 13 plus 9 வந்து 22 27 28 வேல்யூ வந்து கரெக்ட்டா இருக்கு எல்லாரையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணி பாருங்க 276 கிடைக்கும் இப்போ அடுத்து 2.29 முடிஞ்சது கண்டிஷன் ஃபார் 3 நம்பர்ஸ் டு பீ இன் AP ஒரு மூணு நம்பர் AP ல இருக்கும்னா அதுக்கு என்ன கண்டிஷன் பாருங்க ABC are in AP therefore B equal to A plus D and C equal to A plus D A plus 2D அதாவது என்ன சொல்லி இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன வரக்கணும் ஃபர்ஸ்ட் டைம் ஏ வரக்கணும் இது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது செகண்ட் டைம் என்ன வரக்கணும் செகண்ட் டைம் வந்து ஏ பிளஸ் டியா இருக்கணும் தேர்ட் டைம் வந்து ஏ பிளஸ் டூ டியா இருக்கணும் சரிங்களா ஸோ இதுதான் கண்டிஷன்ஸ் ஸோ இதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க இந்த எக்ஸாம்பிளில் ஒருத்தவங்க மதர் வந்து 270 ரூபாய் வந்து மூணு பீசஸாக பிரித்து கொடுக்குறாங்க அதாவது மூணு அமௌண்ட்டாக பிரித்து பிள்ளைங்கள்ட்ட கொடுக்குறாங்க ஸோ அது வந்து ஒரு ஏபியாக இருக்குது ஸோ ஃபர்ஸ்ட்டு டூவை மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்குதுன்னா 4623 கிடைக்குது ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து கண்டுபிடினு சொல்லியிருக்காங்க ஸோ இதில் நம்ம என்ன சொல்லலாம் லெட் த அமௌண்ட் ரிசீவ் பை சில்ட்ரன் பி இன் தி ஏபி சரிங்களா தெர்ஃபோர் அந்த அமௌண்ட் என்ன சொல்கிறாங்க ஏ மைனஸ் டி அண்ட் ஏ பிளஸ் ஏ பிளஸ் டின்னு சொல்கிறாங்க சரிங்களா ஸோ இதில் எல்லாத்தையும் டிஏ செக் பண்ணி பாருங்கள் டியோட வேல்யூ காமன் டிஃப்ரென்ஸ் ஈக்குவலாக இருக்கும் கான்ஸ்டண்டாக இருக்கும் சரிங்களா ஸோ இது வந்து ஃபஸ்ட் அமௌண்ட் இது செகண்ட் அமௌண்ட் இது தேர்ட் அமௌண்ட் இந்த மூணு அமௌண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கணும் ஸோ இந்த மூணு அமௌண்டே நம்மளுக்கு கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கணும் மூணு அமௌண்டே கூட்டினா நம்மளுக்கு வந்து 207 கிடைக்கணும் சரிங்களா ஸோ இது மூணு அமௌண்டே கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் ஏஏஏ 3A இந்த டிஃப்ரென்ஸ் வந்து என்ன ஆயிரும் உங்களுக்கு கேன்சலேஷன் ஆயிரும் சரிங்களா டி வந்து உங்களுக்கு இக்னோர் ஆயிரும் ஸோ 3D ஈக்குவல் டு 207 இதுலேருந்து உங்களுக்கு டியோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம் சரி 3A கரெக்டாக போடுங்க 3A ஈக்குவல் டு அதாவது 1A 2A 3A 3A ஈக்குவல் டு 207னா டி கேன்சலேஷன் ஆயிரும் தெர்ஃபோர் ஏட வேல்யூ உங்களுக்கு வந்து 69 கிடச்சிருது ஸோ ஏட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு அடுத்து டியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் ஸோ அண்ட் ஆல்சோ கிவன் தட் டூ லீ இந்த ப்ராடக்ட் ஆஃப் டூ லீஸ்ட் நம்பர் இஸ் 4623 ஸோ அந்த ஏபியிலோட ஃபஸ்ட் டைம் ஏ மைனஸ் டி இன்ட்டு ஏ ஸோ ரெண்டே மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும் 4623 வரும் இதில் வந்து ஏட வேல்யூ வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க சரிங்களா 69 மைனஸ் டி இன்ட்டு 69 ஈக்குவல் டு 4623 ஸோ இதுலேருந்து என்ன பண்ணலாம் இந்த 69 எல்லாத்தையும் ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போனீங்கன்னா டியோட வேல்யூ உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஸோ டியோட வேல்யூ 2 கிடச்சிருச்சு இந்த டியோட வேல்யூவையும் ஏட வேல்யூவும் இந்த ஏபியில் போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள் ஏபியில் போய் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிடச்சிரும் தட் இஸ் 67 69 and 71 அண்ட் இது ரெண்டே மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் 4623 கிடைக்கும் செக் பண்ணி பாருங்கள் இப்போ என்ன பார்க்க போறோம்னா எக்ஸசைஸ் 2.5 இந்த எக்ஸசைஸ் 2.5 என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செக் வெதர் த ஃபாலோயிங் சீக்வன்சஸ் ஆர் ஏபி ஸோ இந்த சீக்வன்ஸ் வந்து ஏபியான கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஸோ ரொம்ப ஈஸி நம்ம டிஃப்ரென்ஸை மட்டும் செக் பண்ணுங்கள் ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினில் ஃபஸ்ட்டு ஸோ டிஃப்ரென்ஸை நான் செக் பண்ணுறேன் டி ஒன் ஈக்குவல் டு செகண்ட் டைம் ஏ மைனஸ் 5 மைனஸ் ஃபஸ்ட்டு டேம் ஸோ ஃபஸ்ட்டு டேம் ஏ மைனஸ் 3 இருக்குது சரிங்களா ஸோ செகண்ட் டேமில் இருந்து ஃபஸ்ட் டேமை லெஸ் பண்ணுறேன் ஸோ லெஸ் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து ஏ மைனஸ் 5 மைனஸ் ஏ ப்ளஸ் 3 கிடைக்குது ஸோ செக் பண்ணுங்கள் ஏ கேன்சலேஷன் ஆயிரும் ஸோ மைனஸ் 5 த்ரீ லெஸ் பண்ணிங்கன்னா மைனஸ் 2 கிடைக்குது சரிங்களா இப்போ டிஃப்ரென்ஸ் 2 செக் பண்ணுங்கள் எனி டிஃப்ரென்ஸ் டி ஒன் ஈக்குவல் டு டி டூவாக இருந்தாலே அது ஏபி தான் சரிங்களா டிஃப்ரென்ஸ் டி டூ செக் பண்ணுறேன் டி டூ வந்து என்ன தேர்ட் டேமில் இருந்து செகண்ட் டைம் லெஸ் பண்ணுறீங்க ஸோ தேர்ட் டைம் ஏ மைனஸ் 7 மைனஸ் ஏ மைனஸ் 5 ஸோ ஏ மைனஸ் 7 மைனஸ் மைனஸ் ஏ ப்ளஸ் 5 வரும் தெர்ஃபோர் ஏ கேன்சலேஷன் ஆயிரும் மைனஸ் 2 கிடைக்கும் தெர்ஃபோர் டிஃப்ரென்ஸ் வந்து என்ன இருக்குது கான்ஸ்டண்டாக இருக்குது சரிங்களா கான்ஸ்டன்ட் தட் இஸ் மைனஸ் 2 ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கிறதுனால இதை நம்ம வந்து ஏபின்னு சொல்லலாம் இந்த ஃபஸ்ட்டு ஒன் இஸ் ஏபி அதாவது ஏ இதை வந்து எழுதிருங்க ஏ மைனஸ் 5 ஏ மைனஸ் 5 ஏ மைனஸ் 7 எக்ஸெட்ரா இஸ் அன் ஏபி அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள் 1/2 1/3 1/4
ஒன் பை ஃபைவ் எக்ஸெட்ரா, இது ஏபியா இல்லையான்னு செக் பண்ணலாம். எப்படி செக் பண்ணுறாங்க, டிஃப்ரென்ஸ் அதே மாதிரி டிஃப்ரென்ஸை செக் பண்ணுங்கள். ஸோ டிஃப்ரென்ஸை செக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டேம் செகண்ட் டி ஒன் செக் பண்ணுங்கள், டி ஒன் ஈக்குவல் டு செகண்ட் டேம் மைனஸ் ஃபஸ்ட்டு டேம், சரிங்களா? ஸோ செகண்ட் டேம் இது ரெண்டு கெல்சியம் எடுத்தீங்கன்னா சிக்ஸ்னு வரும், சரிங்களா? சிக்ஸ்னு வரும், இதில் வந்து டூ மைனஸ் த்ரீனு வரும். ஸோ இதோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன் பை சிக்ஸு. டி டூ செக் பண்ணுங்கள், டி டூ வந்து என்னென்னா தேர்ட் டேம் மைனஸ் செகண்ட் டேம், தேர்ட் டேம் மைனஸ் செகண்ட் டேம். ஸோ இதுக்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா எல்சியம் டுவெல்னு வரும். ஸோ ஃபோர் த்ரீ சார் டுவெல், ஸோ த்ரீ மைனஸ் ஃபோர்னு கிடைக்கும், தெர்ஃபோர் மைனஸ் ஒன் பை டுவெல்னு வருது. ஸோ தெர்ஃபோர் மைனஸ் ஒன் பை டுவெல் நாட் ஈக்குவல் டு டி ஒன் நாட் ஈக்குவல் டு டி டூ, தெர்ஃபோர் இது வந்து என்ன இல்லை ஏபி இல்லை. தெர்ஃபோர் ஒன் பை டூ, ஒன் பை த்ரீ, ஒன் பை ஃபோர், ஒன் பை ஃபைவ் எக்ஸெட்ரா இஸ் நாட் அன் ஏபி. கான்செப்ட் புரியுதுங்களா? நீங்கள் நினச்சிடக்கூடாது ஒன் பை டூ ஒன் பை த்ரீ கீழே டினாமினேட்டில் ஒன்று ஒன்றா இன்க்ரிமெண்ட் ஆகுது, அப்போ டிஃப்ரென்ஸ் டி ஒன்று இருந்தாலும் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. செகண்ட் டேம் மைனஸ் ப்ரீவியஸ் டேம், சரிங்களா? ஸோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து என்ன இல்லை ஏபி இல்லை. செகண்ட் கொஸ்டின், இப்போ அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். அதிலே தேர்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின் நயன் தேர்ட்டீன் செவன்டீன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இதுலேருந்து செக் பண்ணிங்கன்னா டிஃப்ரென்ஸ் டி ஒன் செக் பண்ணி பாருங்கள், தேர்ட்டீன் மைனஸ் நயன் ஈக்குவல் டு ஃபோர்னு கிடைக்குது. டி டூ வந்து வேல்யூ வந்து செவன்டீன் மைனஸ் தேர்ட்டீன் அதோட வேல்யூ ஃபோர்னு கிடைக்குது. தெர்ஃபோர் இது என்ன சொல்லலாம், நயன் தேர்ட்டீன் செவன்டீன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இஸ் அன் ஏபி, இன்ஃபினிட்டி இஸ் அன் ஏபி, சரிங்களா? ஸோ எது எது ஏபி ஏபி எது எது ஏபி இல்லை இதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபோர்த் சம் பாருங்கள், அடுத்து ஃபோர்த் சம் என்ன சொல்லியிருக்காங்க, மைனஸ் ஒன் பை த்ரீ கமா ஜீரோ செக் பண்ணுங்கள், மைனஸ் ஒன் பை த்ரீ கமா ஜீரோ ப்ளஸ் ஒன் பை த்ரீ, ஒன் பை த்ரீ அண்டு டூ பை த்ரீ, டூ பை த்ரீ இன்ஃபினிட்டி. ஸோ இந்த மாதிரி இன்ஃபினிட்டி வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது இன்ஃபைனைட் ஜி சீக்வன்ஸ்னு சொல்லியிருக்கேன். ஸோ டிஃப்ரென்ஸ் செக் பண்ணி பாருங்கள், டி ஒன் ஈக்குவல் டு, டி ஒன் ஈக்குவல் டு செகண்ட் டேம் மைனஸ் ப்ரீவியஸ் டேம், ஸோ மைனஸ் இன்ட்டு மைனஸ்னு வரும். ஸோ இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை த்ரீன்னு கிடைக்கும். செக் பண்ணி பாருங்கள், செகண்ட் டேம் மைனஸ் மைனஸ் ஆஃப் ஒன் பை த்ரீ, தெர்ஃபோர் இதோட வேல்யூ வந்து ஒன் பை த்ரீ. அடுத்து டி டூ செக் பண்ணுங்கள், ஒன் பை த்ரீ மைனஸ் ஜீரோ இதோட வேல்யூ ஒன் பை த்ரீ, சரிங்களா? தெர்ஃபோர் டி ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட், தெர்ஃபோர் டிஃப்ரென்ஸ் ஈக்குவல் டு ஒன் பை த்ரீ இஸ் கான்ஸ்டன்ட். இந்த மாதிரி நீங்கள் எழுதி முடிக்கணும். தெர்ஃபோர் மைனஸ் ஒன் பை த்ரீ கமா ஜீரோ ஒன் பை த்ரீ கமா டூ பை த்ரீ இஸ் அன் ஏபி. அடுத்து லாஸ்ட் சம் அதே என்ன லாஸ்ட் சம் இருக்கு பாருங்கள், ஃபோர்த்து மைனஸ் ஒன் கமா ஒன் கமா மைனஸ் ஒன், ஃபிஃப்த்து சம்மா ஒன் கமா மைனஸ் ஒன், ஒன் கமா மைனஸ் ஒன். ஸோ இது வந்து என்ன ஆகுது, ஒன் மைனஸ் ஒன் ஒன் மைனஸ் ஒன்னே போயிடுது. ஸோ அது பார்த்தாலே தெரியுது ஏபியா இல்லையான்னு. ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், டி ஒன் செக் பண்ணுங்கள், மைனஸ் ஒன் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன். ஸோ மைனஸ் ஒன் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ கிடையாது. டி டூ செக் பண்ணி பாருங்கள், தேர்ட் டேம்லேருந்து ஃபஸ்ட் செகண்ட் டேமாக லெஸ் பண்ணுறேன். ஸோ தேர்ட் டேம் ஒன்று செகண்ட் டேம் மைனஸ் ஒன் கிடைக்குது, தெர்ஃபோர் மைனஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் கிடைக்குது, தெர்ஃபோர் இதோட வேல்யூ வந்து டூ, தெர்ஃபோர் டிஃப்ரென்ஸ் வந்து டி இஸ் நாட் ஏ கான்ஸ்டன்ட், கான்ஸ்டண்டாக இல்லை. தெர்ஃபோர் ஒன் கமா மைனஸ் ஒன், ஒன் கமா மைனஸ் ஒன், ஒன் கமா மைனஸ் ஒன் எக்ஸெட்ரா இஸ் நாட் அன் ஏபி. கான்செப்ட் புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ ஃபஸ்ட்டு சம் நம்ம முடிச்சாச்சு. அடுத்து செகண்ட் சம் என்ன பார்க்கலாம், அதிலே செகண்ட் சம் நான் காப்பி பண்ணிக்கிறேன். செகண்ட் சம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு டேம் ஏ அண்ட் காமன் டிஃப்ரென்ஸ் டி ஆர் கிவன் பிலோ, ஃபைண்ட் த கரஸ்பாண்டிங் ஏபி. அதாவது ஃபஸ்ட்டு டேம் கொடுத்துட்டாங்க, டிஃப்ரென்ஸ் கொடுத்துட்டாங்க, இதோட ஏபியை கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு டேம் ஏ ஈக்குவல் டு ஃபைவ் அண்ட் டி ஈக்குவல் டு சிக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், ஏபி வந்து இப்போ ஈஸியாக கண்டுச்சலாம், ஃபைவ் அண்டு ஃபைவோட ஒரு சிக்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா லெவன், லெவனோட சிக்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா செவன்டீன், செவன்டீனோட சிக்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ எக்ஸெட்ரா போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸி ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் மெத்தடை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஏபி ஏபிங்கிற அந்த கான்செப்ட் ரொம்ப ஈஸி.
இப்போ அடுத்து செகண்ட் சம் பார்க்கலாம். நான் இதுலேயே செகண்ட் சம் முடிக்கிறேன். செகண்ட் சம் ஏ ஈக்குவல் டு 7 கொடுத்துருக்காங்க, டி ஈக்குவல் டு -5 கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து 7 வந்து -5 லெஸ் பண்ணீங்கன்னா என்ன வரும், 2 னு கிடைக்கும். 2 ல -5 லெஸ் பண்ணீங்கன்னா -3 னு கிடைக்கும். -3 ல -5 லெஸ் பண்ணீங்கன்னா -8 னு கிடைக்கும். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரிங்களா, கான்செப்ட் புரியுதா உங்களுக்கு? 7 2 -3 னு இது போயிட்டே இருக்கும். ஸோ இதுவும் வந்து என்ன, இது ஒரு ஏபி. இப்போ அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. அந்த சீக்வன்ஸே எழுத சொல்லியிருக்காங்க. சீக்வன்ஸ் எழுதுனா நம்மளுக்கு வேலை முடிஞ்சு. தேர்ட் வந்து ஏ ஈக்குவல் டு 4 சரிங்களா, டி ஈக்குவல் டு 1/2. ஸோ ஏவோட வேல்யூ வந்து 3/4. ஸோ 3/4 3/4 ஒரு 1/2 ஆட் பண்ணுங்க, அதான் என்ன வரும், 3/4 பிளஸ் 1/2 கிடைக்கும். அடுத்து அகெயின் இந்த வேல்யூவோட திரும்ப அகெயின் 1/2 ஆட் பண்ணணும் சரிங்களா. அதாவது 3/4 இதுக்கு ஒரு சின்ன மெத்தட் இருக்கு, 2 இன்ட்டு அதாவது இது வந்து ஏ பிளஸ் டி, இது வந்து ஏ பிளஸ் 2D சரிங்களா, ஏ பிளஸ் 2 இன்ட்டு டி. இந்த மெத்தட்லேயே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ 3/4 இதுக்கு ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்து பார்த்தீங்கன்னா 8 வரும், டினாமினேட்டில் 8 வரும். இங்கே வந்து செக் பண்ணிங்கன்னா 2 3 6 6 + 4 சரிங்களா. அடுத்து இது வந்து கேன்சலேஷன் ஆயிரும். ஸோ கேன்சலேஷன் ஆச்சுன்னா 3/4 பிளஸ் 1. ஸோ இதுக்கு வந்து டினாமினேட்டர் வந்து 1 தான் வரும், 3 + 4 வரும் சரிங்களா. ஸோ இதோட ரிசல்ட் பாருங்க, 3/4, இதெல்லாம் கமா, 3/4, 6 10/8 வரும், 10/8. அடுத்து 7/4 வரும், செக் பண்ணி பாருங்க. நம்ம இது என்ன சொல்லலாம், 3/4, 5/4 நம்ம சொல்லலாம். கேன்சலேஷன் பண்ணால் காமன் 2 கேன்சலேஷன் ஆகும், 7/4 எக்ஸெட்ரா சரிங்களா. ஸோ ஏபி கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பாருங்க. 3 கவனிங்க, இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின். 8th டைம் கொடுத்துட்டாங்க. அப்போ இதோட ஃபர்ஸ்ட் டைம் என்னவாக இருக்கும், T1 எண்ணுக்கு பதிலாக 1 சப்ஸ்டிட் பண்ணுங்கள், -3 × 2 × 1 வரும் சரிங்களா. தெர்ஃபோர் -3 + 2 வேல்யூ இஸ் -1 கிடைக்கும். இப்போ T2 செக் பண்ணுங்கள். T2 வந்து -3 + 2 × 2. ஸோ 2 × 2 = 4, -3 + 4 கிடைக்கும் சரிங்களா. ஸோ இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1. அடுத்து T3 செக் பண்ணுங்கள். ஸோ நம்ம 2 எழுதுனாலே போதும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம், ஃபர்ஸ்ட் டைம் வந்து -1, -1 என்ன ஆட் ஆகுதுன்னா அடுத்து செகண்ட் டைம் வந்து 2, செகண்ட் டைம் வந்து +1 வருது சரிங்களா. ஸோ -1 எந்த நம்பரை கூட்டினா +1 வரும் பாருங்கள். தட் இஸ் அடுத்து வந்து +3 + 5 எக்ஸட்ரா இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும். இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, -1 ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிச்சோம், செகண்ட் டைம் கண்டுபிடிச்சோம். ஸோ இதுலேயே பாருங்கள் டிஃப்ரென்ஸை பாருங்கள், டிஃப்ரென்ஸ் வந்து என்ன இருக்குது, 1 - -1. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து 2 கிடைக்குது. அதாவது இதோட -1 2 இன்க்ரிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ மைனஸ் இந்த தெர்ஃபோர் த ஏபி வந்து என்ன சொல்லலாம், ஏபி ஈக்குவல் டு ஈக்குவல் போடாதீங்க, தெர்ஃபோர் த ஏபி இஸ் -1 + 1 3 5 7 இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும். இப்போ அவங்க இதில் கேட்டிருக்கிறது என்ன, டியோட வேல்யூ கேட்டிருக்காங்க. டியோட வேல்யூ 2, டியோட வேல்யூ 2 அண்டு ஏவோட வேல்யூ, ஏவோட வேல்யூ வந்து ஃபர்ஸ்ட் டைம் -1 சரிங்களா. இப்போ அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. Tn = 4 - 7n. ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க, சேம் சிமிலர் தான், ஃபர்ஸ்ட் டைம் கண்டுபிடிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் T1 = 4 - 7 × 1, தட் மீன்ஸ் 4 - 7 = -3 கிடைக்கும். T2 செக் பண்ணுங்க. T2 = 4 - 7 × 2. ஸோ 4 - 14 கிடைக்கும் சரிங்களா. 4 - 14 தட் இஸ் -10. இப்போ செக் பண்ணுங்கள் டிஃப்ரென்ஸு. இப்போ டிஃப்ரென்ஸ் செக் பண்ணுங்கள், -10 - -3. செகண்ட் டைம்லேருந்து ஃபஸ்ட்டு டைமை நான் லெஸ் பண்ணுறேன் சரிங்களா. ஸோ 10 - 10 + 3 கிடைக்கும், தட் இஸ் -7. தெர்ஃபோர் இதோட ஏபி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தெர்ஃபோர் ஏபி வந்து என்ன, ஏபி இஸ் -3 - -10 - -17 இது போயிட்டே இருக்கும் சரிங்களா. தெர்ஃபோர் டியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. டியோட வேல்யூ வந்து என்ன, டியோட வேல்யூ டிஃப்ரென்ஸ் வந்து -7. ஃபர்ஸ்ட் டைம் A1 வந்து பார்த்தீங்கன்னா -3. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டைமை நான் A1 சொல்லியிருக்கேன் சரிங்களா. A1 சொல்லலாம் இதுக்கு, அதுக்கு ஆர் T1 சொல்லலாம். ஸோ ரெண்டுமே 1 தான் சரிங்களா. ஸோ இந்த A1ங்கிறது 10th CBSEல கொடுத்துருப்பாங்க. CBSEல உங்களுக்கு இந்த மாதிரி வரும்,
சமச்சீர்ல உங்களுக்கு டேம் ஒன்னே கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க, இந்த டீங்கிறது எல்லாமே சமச்சீர்ல வர்றது. இந்த இடத்துல வந்து சிபிசியில உங்களுக்கு எப்படி இருக்கும்னா A1 A2 இருக்கும், கான்செப்டா தான். இந்த டேர்ம்ஸ் வேரியபிள் மட்டும் மாறி இருக்கு சரிங்களா. இப்போ அடுத்து ஃபோர்த் சம் பார்க்கலாம். ஃபோர்த் சம் ஃபைண்ட் த 19th டேர்ம் ஆஃப் அன் ஏபி. ஸோ நல்லா கவனிங்க, இதில் 19th டேர்ம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏபியை முதல்ல எழுதுங்க. ஏபி ஆல்ரெடி எழுதியிருக்கு, நம்ம திரும்ப எழுத தேவையில்லை. ஸோ இதில் டிஃப்ரென்ஸை செக் பண்ணுங்கள். டிஃப்ரென்ஸ் வந்து என்ன, செகண்ட் டேர்ம் மைனஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம், மைனஸ் 15 மைனஸ் ஆஃப் மைனஸ் 11. ஸோ மைனஸ் 15 மைனஸ் 15 ப்ளஸ் 11 கிடைக்கும், தட் இஸ் மைனஸ் 4. தெர்ஃபோர் டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சாச்சு, டிஃப்ரென்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 4 கண்டுபிடிச்சிட்டோம் சரிங்களா. டிஃப்ரென்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 4 கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா 19th டேர்ம் கேட்டிருக்காங்க, தட் இஸ் டிஎன் ஈக்குவல் டு டிஎன் ஃபார்முலா என்ன, ஏ பிளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டி. இதில் டி நைன்டீன்த் மீன்ஸ் 19th டேர்ம்னு அர்த்தம். ஸோ 19th டேர்ம் கேட்க சொல்லியிருக்காங்க. ஏவோட வேல்யூ வந்து ஏவோட வேல்யூ மைனஸ் 11, என்னோட வேல்யூ 19th மைனஸ் 1, டிஃபரன்ஸ் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 4 அர்த்தம் சரிங்களா. தட் மீன்ஸ் மைனஸ் 11 சிம்பிளிஃபை பண்ணுங்கள் ப்ளஸ் 18 இன்ட்டு மைனஸ் 4. ஸோ 18 இன்ட்டு மைனஸ் 4 செக் பண்ணுங்கள், 18 இன்ட்டு 4 செக் பண்ணிங்கன்னா 72 வருது சரிங்களா. மைனஸ் 11 மைனஸ் 72 வருது, தட் இஸ் ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா T19 73 வருது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட ஆன்சர் 19th டைம் வந்து பார்த்தீங்கன்னா 83. நான் ரிசல்ட் செக் பண்ணிக்கிறேன், ஓகே ஆன்சர் இஸ் கரெக்ட். இப்போ அடுத்து ஃபிஃப்த்து ஒன் பாருங்க. ஃபிஃப்த் கொஸ்டின், விச் டேர்ம் ஆஃப் அன் ஏபி 16 11 6 1 இஸ் 54 கேட்டிருக்காங்க. கொஸ்டின் கான்செப்ட் புரியுதா, லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, இந்த ஏபியில் எத்தனாவது டேர்மு 54 கேட்டிருக்காங்க சரிங்களா. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டிஏ கண்டுபிடிப்போம். என்றைக்குமே காமன் டிஃப்ரென்ஸை கண்டுபிடிங்க. டிஃப்ரென்ஸ் என்றைக்குமே இந்த ஏபி கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது காமன் டிஃப்ரென்ஸ் தான். D ஈக்குவல் டு செகண்ட் டேம், செகண்ட் டேம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மைனஸ் 16, தட் இஸ் என்ன வருது, மைனஸ் 5 வருது சரிங்களா. ஸோ இதில் வந்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா எத்தனாவது டேர்மு, அதாவது டிஎனோட ஃபார்முலா எழுதுங்க. என்த் டேம் ஃபார்முலா வந்து என்னென்னா ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டி சரிங்களா. இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா கிளியராக சொல்லிட்டாங்க, டிஎன் என்த் டேம் வந்து மைனஸ் 54 சொல்லிட்டாங்க. இந்த மைனஸ் 54ங்கிறது எத்தனாவது டேம் சரிங்களா. ஸோ என்னோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். தட் மீன்ஸ் டிஎனோட வேல்யூ மைனஸ் 54, ஏவோட வேல்யூ 16 கொடுத்துட்டாங்க, ப்ளஸ் என்னோட வேல்யூ வந்து தெரியாது. ஸோ என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும், டிஏட வேல்யூ வந்து மைனஸ் 5 சரிங்களா. ஸோ மைனஸ் 54 சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 16 மைனஸ் 5 சரிங்களா ப்ளஸ் 5 கிடைக்கும். ஸோ 5 16 ஆட் பண்ணிங்கன்னா 21, இந்த 21 ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் 21 கிடைக்கும். ஸோ மைனஸ் 21 ஈக்குவல் டு மைனஸ் 5n. ஸோ 75 வருது, 75 தட் மைனஸ் 5n கிடைக்குது. இதப்போ மைனஸ் மைனஸ் கேன்சலேஷன் ஆகும், என்னோட வேல்யூ வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும், 75 டிவைடட் பை 5. ஸோ தட் மீன்ஸ் என்னோட வேல்யூ 15 கிடைக்குது சரிங்களா. ஸோ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், சாரி என்த் டேர்ம் வந்து 15th டேர்ம், அதாவது இந்த ஏபியில் 15th டேர்ம் தான் மைனஸ் 54. செக் பண்ணி பார்க்கலாம், ஒரு சின்ன உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக ஒரு கிராஸ் செக் நான் பண்ணி பார்க்குறேன். இது நீங்கள் எக்ஸாம் எழுதுன்னு அவசியம் கிடையாது. என் ஈக்குவல் டு 15ங்கிற ஆன்சர் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இதை நம்ம வந்து ஜஸ்ட்டு கிராஸ் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கிராஸ் செக் வந்து நீங்கள் வந்து எக்ஸாம்லனா எழுதுன்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம ஜஸ்ட்டு கிராஸ் செக் மட்டும் பண்ணி பார்க்கலாம். நம்ம என் ஈக்குவல் டு 15 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கரெக்டானு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா 16 16, அடுத்து 11 6 1, 1 5 பார்த்தீங்கன்னா மைனஸ் 4 மைனஸ் 4 மைனஸ் 9 மைனஸ் 14 மைனஸ் 19 மைனஸ் 24 அண்ட் மைனஸ் 29 மைனஸ் 34 மைனஸ் 39 மைனஸ் 44 மைனஸ் 49 மைனஸ் 54. இப்போ இந்த மைனஸ் 54 நல்லா செக் பண்ணி பாருங்கள், மைனஸ் 54 நம்மளுக்கு வந்துருச்சு. இது எத்தனை டைம் பாருங்கள்,
ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து டென்த் லெவன்த்து டுவெல்த்து தேர்டீன்த்து ஃபோர்டீன்த்து ஃபிஃப்டீன்த் உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இந்த ஏபியில் இந்த சீக்வன்ஸில் ஃபிஃப்டீன்த் டேம் தான் மைனஸ் ஃபிஃப்டி ஃபோர். ஸோ அதை தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டுபிடிச்சி உங்களுக்கு கிராஸ் செக்கும் நான் கிராஸ் வெரிஃபையும் பண்ணி காமிச்சிட்டேன் சரிங்களா. இப்போ கொஸ்டின் நம்பர் சிக்ஸு பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் சிக்ஸில் என்ன கேட்டிருக்காங்க? ஃபைண்ட் த மிடில் டேம் ஆஃப் அன் ஏபி 9, 15, 21 சொல்லிட்டு ஒரு ஏபி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏபி நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த ஏபி வந்து ஃபைனட் சீக்வன்ஸாக இருக்குது. ஸோ ஃபைனட் சீக்வன்ஸில் என்ன கேட்டிருக்காங்க? மிடில் டேம் கேட்டிருக்காங்க. ஸோ மிடில் டேம் நம்மளுக்கு தெரியும்னா ஃபஸ்ட்டு அந்த டேமில் எத்தனை டேம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு இந்த சீக்வன்ஸில் எத்தனை டேம் இருக்குன்னு தெரிஞ்சாதான் இதில் வந்து நம்ம மிடில் டேமை கண்டுபிடிக்க முடியும் சரிங்களா. ஸோ டிஎன் ஃபார்முலா, டிஎன் ஈக்குவல் டு ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி சரிங்களா. நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? டியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ நான் டியோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்கிறேன். டியோட வேல்யூ வந்து 15 - 9 நெக்ஸ்ட் டேம் மைனஸ் ப்ரீவியஸ் டேம். ஸோ 15 - 9 வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 6 வருது சரிங்களா. ஸோ நம்ம டியோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? டிஎன் கண்டுபிடிக்கலாம். டிஎன்கிறது வந்து என்ன? லாஸ்ட் டேம் சரிங்களா. டிஎன்கிறது லாஸ்ட் டேம். 183 ஈக்குவல் டு ஏங்கிறது ஃபர்ஸ்ட் டேமு 9 பிளஸ் என் மைனஸ் ஒன் நம்பர் ஆஃப் டேம்ஸு. ஸோ நம்பர் ஆஃப் டேம்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். என் மைனஸ் ஒன் இன்ட்டு 6. உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா நான் என்ன பண்ணுறேன்னு? நான் இந்த கொஸ்டினில் நம்பர் ஆஃப் டேம்ஸ் எத்தனைன்னு தெரிஞ்சால் தான் நான் மிடில் டேம்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நான் நம்பர் ஆஃப் டேம்ஸு நான் கண்டுபிடிக்கிறேன். ஸோ 9 - இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 183 ஈக்குவல் டு 9 பிளஸ் 6n மைனஸ் 6 வருது. ஸோ இது ரெண்டையும் வந்து சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா இது வந்து என்ன வரும்? 3 பிளஸ் 6n வரும் சரிங்களா. இப்போ 3 லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வாங்க. அப்போ 183 மைனஸ் 3 கிடைக்கும் ஈக்குவல் டு 6n சரிங்களா. 183 மைனஸ் 6n இதில் தட் மீன்ஸ் இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 180 ஈக்குவல் டு 6n. தேர் ஃபோர் என்னோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 180 டிவைடட் பை 6 தட் இஸ் 30. இப்போ நல்லா கவனிங்க. மொத்தம் நம்பர் ஆஃப் டேம்ஸ் வந்து இதில் 30 இருக்குது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15 நல்லா கவனிங்க. நான் மிடில் டேம்ஸ் எப்படி கவுண்ட் கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். மொத்த டேம் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா 30th டேம் இருக்குது சரிங்களா. ஸோ நம்பர் ஆஃப் டேம்ஸ் வந்து 30 இருக்குது. ஸோ நான் 30 நான் எழுதுகிறேன். மிடில் டேம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறேன். 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. ஸோ இதில் வந்து மிடில்னு வந்து பார்த்தீங்கன்னா 16 மிடில் தான், 15 மிடில் தான். நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஸோ 15 மிடில் தான், 16 மிடில் தான் சரிங்களா. ஸோ அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? 15th டேமும் கண்டுபிடிக்கணும், 16th டேமும் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த ரெஃபரன்ஸ் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் T15th டேம் கண்டுபிடிங்க. T15th டேம் என்ன எப்படி வரும்? T15th டேம் ஏ பிளஸ் ஏவோட வேல்யூ 9 பிளஸ் என் மைனஸ் ஒன். என் மைனஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா 15 - 1 இன்ட்டு டியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 6 சரிங்களா. ஸோ T15 ஈக்குவல் டு 9 பிளஸ் 14 இன்ட்டு 6 வரும். ஸோ 14 இன்ட்டு 6 மல்டிப்ளை பண்ணுங்கள். 14 இன்ட்டு 6 வேல்யூ வந்து 84 வருது. 84 பிளஸ் 9 வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 93 வருது. தேர்ஃபோர் T15 வேல்யூ வந்து 93. ஸோ இது ஒரு மிடில் டேம் தான். அண்டு T16 ஒரு மிடில் டேம் தான். T16 ஈக்குவல் டு 9 பிளஸ் 16 - 1 இன்ட்டு டி சரிங்களா. தேர்ஃபோர் 9 பிளஸ் 15 டின்னு வரும். 15 இன்ட்டு 6. ஸோ 15 இன்ட்டு 6 ஆர் 19 வரும். 15 இன்ட்டு 6 ஆர் 90 பிளஸ் 9 - 99. தேர்ஃபோர் T16 ஈக்குவல் டு 99. ஸோ உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா நான் எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன்னு? 1 - 30 வர உள்ள டேம்ஸ் டோட்டல் டேம்ஸ் நம்பர் ஆஃப் டேம்ஸ் 30. இதில் வந்து மிடில் டேம்ஸ் பார்த்தீங்கன்னா 15 மிடில் டேமாக தான் வரும், 16 மிடில் டேமாக தான் வரும். தேர்ஃபோர் நான் 15 and 16 ரெண்டே நான் கண்டுபிடிச்சிருக்கேன். தேர்ஃபோர் த மிடில் டேம்ஸ் வந்து 2 வருது. மிடில் டேம்ஸ் ஆர் 93, 99 தட் இஸ் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு சரிங்களா. ஸோ நான் எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபைண்ட் த மிடில் டேம்ஸ் ஆஃப் அன் ஏபி. ஸோ ஏபியில் வந்து 30 டேம் இருக்குது. 30ங்கிறது ஈவன் நம்பர். ஸோ ரெண்டு மிடில் டேம் வரும் சரிங்களா.
இதே இது 31 இருந்துச்சுன்னா ஒரே ஒரு மிடில் டேர்ம் மட்டும் தான் வரும். அந்த லாஜிக்கை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்து 7th கொஸ்டின் பார்க்கலாம். 7th கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. இஃப் 9 times 9th term is equal to the 15 times 15th term. Show that 6 times 24th term is 0. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, TN equal to A plus N minus 1 into D. சரிங்களா, இவங்க கொடுத்துருக்கிறது நார்மலாக நமக்கு இந்த ஃபார்முலா தெரியும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க, 9th times வித் 9th டேர்ம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு 9th டேர்ம் கண்டுபிடிங்க. 9th டேர்ம் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 9 - 1 இன்ட்டு டி. சரிங்களா, ஸோ T9 ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 8 டின்னு வரும். சரிங்களா, அடுத்து 9 டேர்ம்ஸ் முடிச்சிட்டோமா, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, 15th டேர்ம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது T15 ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 15 - 1 இன்ட்டு டி, தட் இஸ் T15 ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 14 டின்னு கிடைக்கும். சரிங்களா, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 9 times ஆஃப் தி 9th டேர்ம். ஸோ 9 times 9 நான் மல்டிப்ளை பண்ணியிருக்கேன், ஏ ப்ளஸ் 8 டின்னு வரும். சரிங்களா, ஈக்குவல் டு 15 times ஆஃப் தி 15th டேர்ம். என்ன சொல்லியிருக்காங்க, 9 times ஆஃப் தி 9th டேர்மும் 15 times ஆஃப் தி 15th டேர்மும் ஆர் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா, தெர்ஃபோர் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 14 டி. சரிங்களா, இப்போ நான் என்ன பண்ணுறேன், உள்ள போய் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுறேன். 9A ப்ளஸ் 72 டின்னு வருது. இந்த 15A ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் 15A 15 into 14 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 210 வருது. இந்த 210 ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து -210 டீன் கிடைக்கும், ஈக்குவல் டு 0. சரிங்களா, ஸோ இதில் வந்து சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுங்கள். 9A 15A ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா -6A கிடைக்கும், 72D -210D. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 210 - 72 -138D கிடைக்கும், ஈக்குவல் டு 0. இதை நான் -1 மல்டிப்ளை பண்ணுறேன். தெர்ஃபோர் 6A + 138D ஈக்குவல் டு 0 கிடைக்கும். சரிங்களா, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நான் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஷோ தட் சிக்ஸ் டைம்ஸ் 24th டைம் இஸ் 0. அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து 6 times ஆஃப் தி 24th டைம் இஸ் 0 சொல்கிறாங்க. இப்போ நான் இதில் வந்து காமனானா 6 நான் காமனாக நான் வெளியெடுக்கிறேன். ஸோ 6 நான் காமனாக வெளியெடுத்தனாங்க என்ன வருது பாருங்கள், 6 காமனாக வெளியெடுத்தனாங்க ஏ ப்ளஸ் 138 / 6 23 வருது. சரிங்களா, 23D ஈக்குவல் டு 0. நல்லா கவனிங்க, இது என்ன ஃபார்முலாவில் இருக்குது, ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டி, தட் இஸ் இது ஏ ப்ளஸ் எத்தனாவது டேம் இது, ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டினா தட் இஸ் இது வந்து 24th டேம்னு அர்த்தம். நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நான் போட்டு காட்டுறேன், ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டி, இது வந்து டிஎனுங்கிற ஃபார்முலா. இதில் T24 எப்படி கண்டுபிடிப்பீங்க, T24 ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 24 - 1 இன்ட்டு டி, தட் இஸ் ஏ ப்ளஸ் 23D. தெர்ஃபோர் ஏ ப்ளஸ் 23Dக்கு நம்ம என்ன சொல்லலாம், 6 × T24 நம்ம சொல்லலாம். சரிங்களா, ஈக்குவல் டு 0. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஸோ தட் 6 times ஆஃப் தி 24th டைம் இஸ் 0. இது நம்மளுக்கு என்ன ரைட் ஹேண்ட் சைடு என்ன வந்திருக்கு, 0 வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதை ப்ரூஃப் பண்ணிட்டோம். தேர்ஃபோர் ரீசன் எழுதுங்க, தேர்ஃபோர் 6 times ஆஃப் 24th டைம் இஸ் 0. உங்களுக்கு லாஜிக் புரியுதா நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு. இப்போ அடுத்த சம் பாருங்க, 8th one. ஸோ 8th one என்ன சொல்லியிருக்காங்க, இஃப் 3+k 18 - k 5k + 1 ஆர் இன் ஏபி. இது வந்து ஒரு ஏபின்னு சொல்கிறாங்க, தெர்ஃபோர் இதில் கேயோட வேல்யூவை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா, ஸோ கேயோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்க, நல்லா கவனிங்க சொல்யூஷன். இது வந்து ஏபிங்களா, ஸோ ஏபினா என்ன ஃபார்மில் இருக்கும், இது ஏபியில் எல்லாத்தையும் ஆட், ஏபிங்கிறது 3+k 18 - k அண்ட் 5k + 1. ஸோ இதில் நம்ம டியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கலாமா, ஃபஸ்ட்டு டியோட வேல்யூ கண்டுபிடிங்க, டி ஈக்குவல் டு ப்ரீவியஸ் டேம்.
நெக்ஸ்ட் டேர்ம் மைனஸ் ப்ரீவியஸ் டேர்ம் இந்த மாதிரி கிடைக்கும் சரிங்களா. தெர்ஃபோர் டியோட வேல்யூ 15 மைனஸ் 2k கிடைக்குது சரிங்களா. 15 மைனஸ் 2k. இப்போ இதில் வந்து டி ஒன்று நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், இது வந்து டி ஒன் சரிங்களா. இப்போ அடுத்து நான் என்ன பண்ணுறேன், டி டூ கண்டுபிடிக்கிறேன். டி டூ ஈக்குவல் டு தேர்ட் டேர்ம் 5k ப்ளஸ் 1 மைனஸ் செகண்ட் டேர்ம் 18 ப்ளஸ் கே சரிங்களா. மைனஸ் 18 ப்ளஸ் கே, உங்கள் லாஜிக் புரியும் நினைக்கிறேன். ஸோ 5k 6k கிடைக்குது, 6k மைனஸ் 17 சரிங்களா. நல்லா இப்போ கவனிங்க, நம்மளுக்கு டி ஒன் ஈக்குவல் டு டி டூவாக தான் இருக்கணும். டி ஒன் ஈக்குவல் டு டி டூ ஆல்வேஸ். தெர்ஃபோர் டி ஒன்னோட வேல்யூ வந்து 15 மைனஸ் 2k ஈக்குவல் டு 6k மைனஸ் 17 சரிங்களா. இப்போ கேவோட டேர்ம்ஸ் ஃபுல்லாக ஒரு சைடு கொண்டு வாங்க. ஸோ 6k இந்த 2k ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் 2k வரும், ப்ளஸ் 2k கிடைக்கும். இந்த 17 லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா 15 ப்ளஸ் 17 கிடைக்கும் சரிங்களா. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 18k 8k. ஸோ 15 ப்ளஸ் 17 ஈக்குவல் டு 32. தேர்ஃபோர் கேயோட வேல்யூ 32 டிவைடட் பை 8. 1 8 ஆர் 8, 2 8 ஆர் 16. தேர்ஃபோர் கேயோட வேல்யூ என்ன இருக்குது, 4 நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ கேயோட வேல்யூ எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள், ரொம்ப ஈஸியான சம்மு. அந்த லாஜிக்கை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், எப்படி கொண்டு வரணும் கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அடுத்த 9th கொஸ்டின் பாருங்கள். இப்போ இந்த கொஸ்டின் நம்பர் 9 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ்ஒய்இசட்டை கொடுத்துருக்கு கண்டுபிடி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ஒய்இசட்டோட வேல்யூ கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்ஒய்இசட்டுங்கிறது ஒன்றும் இருக்குது, ஒரு ஏபியில் இருக்குது சரிங்களா. ஸோ நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு டியோட வேல்யூ கண்டுபிடிங்க. டி ஒன், டி ஒன்னோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டேம் ஒன்னில் நல்லா கவனிங்க, டி ஒன்னா டிஃப்ரென்ஸ் 1, செகண்ட் டேர்ம் மைனஸ் ஃபஸ்ட்டு டேர்ம். ஸோ செகண்ட் டேர்ம் வந்து 10 மைனஸ் எக்ஸு சரிங்களா. அடுத்து டி டூவோட வேல்யூ செக் பண்ணி பாருங்கள், தேர்டு டேர்ம் மைனஸ் செகண்ட் டேர்ம். தேர்டு டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் மைனஸ் 10 கிடைக்கும். அடுத்து டி த்ரீ செக் பண்ணி பாருங்கள், டி த்ரீ வேல்யூ வந்து 24 மைனஸ் ஒய் சரிங்களா. அடுத்து டி ஃபோரோட வேல்யூ வந்து ஜெட் மைனஸ் 24. இது ஈக்குவேஷன் நம்பர் 1 வச்சுக்கோங்க, இது 2 3 4. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஈக்குவேட்டிங் 2 and 3 சொல்கிறேன். ஏன் ஈக்குவேட் பண்ணுறேன், ஏன்னா இதில் உள்ள எல்லா டிங்கிற டி வேல்யூ வந்து எல்லாமே கான்ஸ்டண்டாக இருக்கும், டி வேல்யூ எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். தெர்ஃபோர் ஈக்குவேட்டிங் 2 and 3 ரெண்டையும் ஈக்குவேட்டிங் பண்ணால் என்ன கிடைக்கும், ஒய் மைனஸ் 10 ஈக்குவல் டு 24 மைனஸ் ஒயின்னு கிடைக்கும். இந்த ஒய்யை நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா 2y, இந்த 10 ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போனீங்கன்னா ப்ளஸ் 10 கிடைக்கும். ஸோ ப்ளஸ் 10 ஆல்ரெடி ஒரு 24 இருக்குது, ரெண்டே ஆட் பண்ணிங்கன்னா 34. தெர்ஃபோர் ஒய்யோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு, 17 கிடச்சிருக்கு. இந்த ஒய்யோட வேல்யூ 17ங்கிறத நம்ம எதில் போய் சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம், நல்லா கவனிங்க. இப்போ நான் வந்து 1 2 ஈக்குவேட் பண்ணுறேன், ஈக்குவேட்டிங் 1 and 2. ஸோ ஈக்குவேட்டிங் 1 and 2 நீங்கள் ஈக்குவேட்டிங் பண்ணால் என்ன கிடைக்கும், 10 மைனஸ் எக்ஸு ஈக்குவல் டு ஒய் மைனஸ் 10 கிடைக்கும். கான்செப்ட் புரியுதுங்களா, 10 மைனஸ் எக்ஸு ஈக்குவல் டு ஒய் மைனஸ் 10. இப்போ இந்த எக்ஸு ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போனீங்கன்னா ப்ளஸ் எக்ஸுன்னு கிடைக்கும். ஸோ ரைட் ஹேண்ட் சைடு ஆல்ரெடி ஒரு 10 இருக்குது, ஒய் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள 10 லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் 20 மாறும் சரிங்களா. ஸோ இதில் நம்ம ஒய்ங்கிற வேல்யூ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம், ஒய்ங்கிறது 17. தெர்ஃபோர் எக்ஸு ப்ளஸ் 17 ஈக்குவல் டு 20. இப்போ எக்ஸோட வச்சுக்கிட்டு 17 லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் 17 வரும். ஸோ 20 மைனஸ் 17 போச்சுன்னா வேல்யூ வந்து 3 கிடைக்கும் சரிங்களா. ஸோ எக்ஸ் ஈக்குவல் எக்ஸோட வேல்யூ 3, ஒய்யோட வேல்யூ 17. இப்போ ஈக்குவேட்டிங் 2 and 3 நான் இங்கே சைடில் போடுறேன், ஈக்குவேட்டிங் 2 and 3 ஈக்குவேட்டிங் பண்ணிட்டோம். சாரி, நான் ஈக்குவேட்டிங் 3 and 4 நான் போடுறேன். 3 and 4 ஈக்குவேட்டிங் பண்ணால் என்ன கிடைக்கும், 24 மைனஸ் ஒய் ஈக்குவல் டு ஜெட் மைனஸ் 24 சரிங்களா. ஜெட் மைனஸ் 24 லா கரெக்டாக இருக்கான் பாருங்கள், 24 மைனஸ் ஒய் ஈக்குவல் டு ஜெட் மைனஸ் 24. ஸோ இந்த 24 நீங்கள் ரைட் ஹேண்ட், நான் அந்த ஒய்யை ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வரேன், ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா ஒய் ப்ளஸ் ஜெட்டுன்னு கிடைக்கும். இந்த 24 ரைட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா 24 ப்ளஸ் 24 48 கிடைக்கும் சரிங்களா.
இப்போ இதில் ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஒய்யோட வேல்யூ 17 ப்ளஸ் ஜெட் ஈக்குவல் டு 48. தெர்ஃபோர் ஜெட் ஈக்குவல் டு 48 மைனஸ் 17, தட் இஸ் என்ன வருது, 31, 38, 48. ஓகே 31 கிடைக்குது. ஸோ ஜெட்டோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நல்லா கவனிங்க, எக்ஸ் ஒய் ஜெட்டு. இப்போ அந்த சீரீஸை நம்ம எழுதலாமா? அந்த ஏபி, தெர்ஃபோர் த ஏபி. நீங்கள் எழுதுறது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இது எழுதுன்னு அவசியம் கிடையாது, ஏன்னா எக்ஸ் ஒய் ஜெட்டோட வேல்யூ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஏபியும் நம்ம சேர்த்து எழுதுகிறோம். 3, அடுத்து 3 10 10, அடுத்து வந்து ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒய்யோட வேல்யூ 17 24, ஜெட்டோட வேல்யூ 31, சரிங்களா? ஸோ இதுதான் ஏபி. ஸோ நம்ம ஏபியை நம்ம எழுதியிருக்கோம், சரிங்களா? இப்போ அடுத்த சம் பாருங்கள், 10th. ஸோ 10th சம் என்ன சொல்லியிருக்காங்க, இது கொஸ்டின் நம்பர் 10ல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு தேட்டரில் வந்து 20 சீட்ஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு ரோவில். நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு ரோவில், இது ரோ 1, ஃபஸ்ட்டு ரோவில் 20 சீட்ஸ் இருக்குது. அடுத்து செகண்ட் ரோவில் என்ன, எத்தனை சீட்ஸ் இருக்குது? ரோ 2ல ஈச் ரோ என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஈச் சக்ஸஸிவ் ரோஸ் கண்டென்ட்ஸ் 2 அடிஷ்னல் சீட்ஸு. ஸோ செகண்ட் ரோவில் 22 சீட்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா? 22 சீட்ஸு. தேர்ட் ரோவில் எத்தனை சீட்ஸ் இருக்கும்? 24 சீட்ஸ் இருக்கும், சரிங்களா? இது தேர்ட் ரோ. இந்த மாதிரி டோட்டல் எத்தனை ரோ இருக்குன்னா 30 இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ரோ 30ல என்ன என்ன கேட்குறாங்க, எத்தனை ரோ எத்தனை சீட்ஸ் இருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ சேம் லாஜிக் தான், ஃபஸ்ட்டு ரோ அதாவது டிஎன் ஈக்குவல் டு ஏ பிளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டி, சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு ரோவில் எத்தனை சீட் இருக்குங்கிறான், ஃபஸ்ட் ரோ டி ஒன்னில் எத்தனை சீட்ஸ் இருக்குன்னா 20 சீட்ஸு. ஸோ டி ஒன் டேம் 1 வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், சரிங்களா? டேம் 1 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா, டேம் 2ல T30th கண்டுபிடிக்கணும், சரிங்களா? T30ல எத்தனை சீட்ஸ் இருக்கும்? ஸோ T30ல வந்து எத்தனை சீட்ஸ் இருக்கும், ஏங்கிறது ஃபஸ்ட்டு ரோ, சரிங்களா? ஏவோட வேல்யூ 20, ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1, 30 மைனஸ் 1 இன்ட்டு டி. டிஃப்ரென்ஸ் வந்து என்ன, டிஃப்ரென்ஸ் வந்து என்ன ஆகுது, இன்க்ரிமெண்ட்டு 2 சீட்ஸு, அடிஷ்னல் சீட்ஸாக 2 சீட்ஸாக இன்க்ரிமெண்ட் ஆகுது. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து 2 தான், சரிங்களா? ஸோ T30 ஈக்குவல் டு 20 ப்ளஸ் 29 இன்ட்டு 2. ஸோ 20 ப்ளஸ் 29 இன்ட்டு 2 58, சரிங்களா? ஸோ 58 ப்ளஸ் 20 78 சீட்ஸ் இருக்கும். ஸோ ரோ நம்பர் 30ல எத்தனை சீட்ஸ் இருக்கும், 78 சீட்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி சொல்லிடுங்க. தேர்ஃபோர் 78 சீட்ஸ் ஆர் தேர் தேர் இன் 30th ரோ, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதி காமிச்சிருங்க. இப்போ அடுத்து 11th சம் என்ன பார்க்கலாம். ஸோ 11th சம்மில் த சம் ஆஃப் 3 கான்சிக்யூட்டிவ் டேம்ஸ் ஆர் இன் ஏபி 27 அண்ட் தியர் ப்ராடக்ட் இஸ் 2 8. ஃபைன் த 3 டேம்ஸு, என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். 3 நம்பர் இருக்குது, அந்த 3 நம்பர் வந்து ஏபியில் இருக்குது. அந்த 3 நம்பரை ஆட் பண்ணால் 27 கிடைக்குது, சரிங்களா? அது 3 நம்பரையும் ப்ராடக்ட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும், 2 7 2 8 கிடைக்குது. ஸோ அந்த 3 நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், solution, let the 3 consecutive numbers are, என்ன நான் என்ன நம்பர்ஸ் வைக்கிறேன்னா ஏ மைனஸ் டி கமா ஏ கமா ஏ பிளஸ் டி. அந்த 3 நம்பர் வந்து நான் என்ன சொல்கிறேன், ஏ மைனஸ் டி ஏ அண்ட் ஏ பிளஸ் டி நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இதில் நீங்கள் டிஏ செக் பண்ணி பாருங்கள், டிஃப்ரென்ஸு டி ஒன் ஈக்குவல் டு ஏ மைனஸ் ஏ பிளஸ் டின்னு கிடைக்கும், தட் இஸ் டி. டி 2 செக் பண்ணி பாருங்கள், ஏ பிளஸ் டி மைனஸ் ஏ, ஏவையும் கேன்சலேஷன் ஆயிரும், தெர்ஃபோர் டி. ஸோ டி வந்து ஈக்குவலாக தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் ஒரு சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன், சரிங்களா? இப்போ நான் என்ன நம்ம என்ன சொல்கிறோம், இதோட சம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 27 சொல்லியிருக்காங்க. அதாவது ஏ மைனஸ் டி பிளஸ் ஏ பிளஸ் ஏ பிளஸ் டி இதோட வேல்யூ வந்து 27 சொல்லியிருக்காங்க.
அப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா ஏ ப்ளஸ் ஏ டூ ஏ ப்ளஸ் த்ரீ ஏன்னு கிடைக்கும். த்ரீ ஏ இந்த டியும் டியும் கேன்சலேஷன் ஆயிரும். தெர்ஃபோர் த்ரீ ஏ ஈக்குவல் டு 27. தெர்ஃபோர் ஏயோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம், ஏயோட வேல்யூ 9 கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டேம் வந்து 9, அதாவது ஃபஸ்ட்டு டேம் வந்து பார்த்தீங்கன்னா 9 கிடைச்சிருச்சு. செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இதோட ப்ராடக்ட் வந்து 288 வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அடிஷன் சம் வந்து 27 சொல்லியிருக்கோம். இதோட ப்ராடக்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஏ மைனஸ் டி கிராஸ் ஏ கிராஸ் ஏ ப்ளஸ் டி, இது மூணே ப்ராடக்ட் பண்ணிங்கன்னா 288 வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன ஃபார்முலாவில் இருக்கும் பாருங்கள், இது நான் வந்து ரீ அரேஞ்சிங் பண்ணுறேன். ஸோ ஏ இன்ட்டு ஏ ப்ளஸ் டி இன்ட்டு ஏ மைனஸ் டி ஈக்குவல் டு 288. நல்லா கவனிங்க, இந்த இது டேமை வந்து ஜஸ்ட்டாக ரீ அரேஞ்சிங் பண்ணியிருக்கேன். ஸோ இது என்ன ஃபார்முலாவில் இருக்குது, ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. ஸோ இதோட இதோட ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா ஏ இன்ட்டு ஏ ஸ்கொயர்டு மைனஸ் டி ஸ்கொயர்னு கிடைக்கும். சரிங்களா? ஈக்குவல் டு 288. இப்போ நல்லா கவனிங்க, நான் ஏவோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுறேன். ஏவோட வேல்யூ வந்து 9. ஸோ 9 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 9, இது வந்து 81 வரும். சரிங்களா? மைனஸ் டி ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 288. இப்போ இது டிவைட் பை 9 சப்ஸ்டிட் டிவைட் பை 9 டிவைட் பண்ணிங்கன்னா ரெண்டு பக்கமும் இந்த 9 வந்து கேன்சலேஷன் ஆயிரும். ஸோ 81 மைனஸ் டி ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 32 கிடைக்கும். சரிங்களா? 32. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், டி ஸ்கொயரோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். இந்த டி ஸ்கொயர்டை ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வாங்க. ஸோ ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் டி ஸ்கொயர்னு கிடைக்கும். இந்த 81 இந்த 32 லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் 32 கிடைக்கும். சரிங்களா? ஸோ 81 மைனஸ் 32 ஈக்குவல் டு 49. தெர்ஃபோர் டி ஸ்கொயரோட வேல்யூ வந்து 49. தெர்ஃபோர் டியோட வேல்யூ வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 7 கிடைக்கும். ஸோ நம்ம என்றைக்குமே டி வந்து எப்படி எடுக்கணும்னா பாசிட்டிவ் நம்பர் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? டிங்கிறது பாசிட்டிவ் நம்பர், 7 தான் எடுத்துக்கணும். டி ஈக்குவல் டு ப்ளஸ் 7. இப்போ செக் பண்ணி பாருங்கள், நல்லா கவனிங்க, நம்ம ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் அண்டு டியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இதை போய் நம்ம எல்லாம் போய் சப்ஸ்டிட் பண்ணணும். இந்த டேம் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ஏ மைனஸ் டி கமா ஏ கமா ஏ ப்ளஸ் டி, இதை போய் சப்ஸ்டிட் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு டேம் வந்து என்ன, இதை போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், ஏ மைனஸ் டி கமா ஏ கமா ஏ ப்ளஸ் டி. இதில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஏவோட வேல்யூ வந்து 9 மைனஸ் டியோட வேல்யூ 7 அண்டு 9 கமா 9 ப்ளஸ் 7, தட் இஸ் 9ல 7 போச்சுன்னா 2 அண்டு 9 அண்டு 9 ப்ளஸ் 7 வந்து பார்த்தீங்கன்னா 16 வருது. சரிங்களா? ஸோ இதுதான் அந்த வேல்யூ. ஸோ இதில் ரெண்டு மூணு ஆட் பண்ணி பாருங்கள், 2 ப்ளஸ் 9 வந்து 11, 11 ப்ளஸ் 16 2 27. இது மூணு ப்ராடக்ட் பண்ணி பாருங்கள், 2 × 9 சார் 18, 18 × 16 சார் 288. ஸோ அந்த ஏபியை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். தெர்ஃபோர் த ஏபி இஸ் 2, 9, 16. அவங்க லாஜிக் புரியும் நினைக்கிறேன். ஃபைண்ட் த த்ரீ டேம்ஸு. ஸோ அந்த த்ரீ டேம்ஸை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அடுத்த க்வெஸ்சன் என்ன பாருங்கள், 12th one. ஸோ 12th one என்ன சொல்லியிருக்காங்க, த ரேஷியோ ஆஃப் 6th and 8th டேம் ஆஃப் அன் ஏபி 7:9, ஃபைண்ட் த ரேஷியோ ஆஃப் 9th டேம் டு 13th டேம். ஸோ இந்த 13th க்வெஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். 12th க்வெஸ்டினில் ரேஷியோ சொல்லியிருக்காங்க, அதாவது டி 6th டேமுக்கும் 8th டேமுக்கும் டி 8th உள்ள ரேஷியோ வந்து என்னென்னா 7:9, தட் இஸ் 7/9. உங்கள் லாஜிக் புரியுதா? 7/9. ஸோ டி 6th நம்ம எப்படி சொல்லலாம், டேம் 6th ஏ ப்ளஸ் 5D சொல்லலாம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டிஎன் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 × D. அப்போ டி 6th சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஏ ப்ளஸ் 6 − 1 × D, தட் இஸ் ஏ ப்ளஸ் 5D கிடைக்கும். ஸோ இது வந்து 6th டேம் டிவைடட் பை 8th டேம். 8th டேம் வந்து என்ன, ஏ ப்ளஸ் 7D ஈக்குவல் டு 7/9. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஏ ப்ளஸ் 5D ஈக்குவல் டு இன்ட்டு 9 கிடைக்கும், ஈக்குவல் டு 7 × A + 7D. சரிங்களா? இப்போ உள்ளே போய் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 9A ப்ளஸ் 45D கிடைக்கும், ஈக்குவல் டு 7A + 49D கிடைக்கும். சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறோம், இந்த 7A ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வாங்க. அப்போ 7A லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா 9A − 7A + 45D − 49D, எல்லாத்தையும் ஒரே சைடு நான் கொண்டு வரேன். சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் ஒரே சைடு கொண்டு வந்தீங்கன்னா
என்ன கிடைக்கும் பாருங்க, 9A-ல 7A போச்சுன்னா 2A, 45-ல 49 போச்சுன்னா மைனஸ் 4D ஈக்குவல் டு 0. இதை டிவைட் பை 2 சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா ஏ மைனஸ் 2D ஈக்குவல் டு 0 கிடைக்கும். சரிங்களா, ஏ மைனஸ் 2D ஈக்குவல் டு 0, தட் இஸ் ஏ ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ 2D. 2D ரைட் ஹேண்ட் சைடு கொடுத்தீங்கன்னா ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா, இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஃபைண்ட் த ரேஷியோ ஆஃப் 9th டேர்ம் டு 13th டேர்ம். ஸோ 9th 13th டேர்ம் டேர்மோட ரேஷியோ கேட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது, T9 டிவைடட் பை T13 ஈக்குவல் டு இதோட ரேஷியோ ஏ பிளஸ் 12D வரும், சாரி 9th டேர்ம்கும் போது ஏ பிளஸ் 8D கிடைக்கும் 9th டேர்ம். சரிங்களா, அடுத்து ஏ பிளஸ் 12D கிடைக்கும். ஸோ இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுங்கள், சிம்பிளிஃபை பண்ணுங்கள். ஸோ சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஏவோட வேல்யூ 2D ப்ளஸ் 8D டிவைடட் பை ஏவோட வேல்யூ நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ணியிருக்கோம் 2D ப்ளஸ் 12D. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 10D டிவைடட் பை 14D. சரிங்களா, டியும் டியும் கேன்சலேஷன் ஆயிரும். தெர்ஃபோர் 10 டிவைடட் பை 14, இதை டிவைட் பண்ணிங்கன்னா 5 டிவைடட் பை 7 கிடைக்கும். தெர்ஃபோர் த T9th T13th உண்டான ரேஷியோ எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறோம், 5 டிவைடட் பை 7, 5:7 நம்ம சொல்கிறோம். சரிங்களா, தெர்ஃபோர் T9 T13 உள்ள ரேஷியோ வந்து 5:7. சரிங்களா, இப்போ அடுத்து 13th கொஸ்டின் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ 13th கொஸ்டின் பார்க்கலாம். இன் ஏ விண்டர் சீசன் லெட் அஸ் டேக் த டெம்பரேச்சர் ஆஃப் ஊட்டி ஃப்ரம் மண்டே டு ஃப்ரைடே டு பி இன் ஏபி. அதாவது ஒரு ஊட்டியில் வந்து அதை டெம்பரேச்சரை வந்து ஏபியில் எடுக்கிறாங்க. சரிங்களா, அப்போ ஒரு நாள் வந்து ஒரு டிகிரி இருக்கும், அடுத்த நாள் கொஞ்சம் டிகிரி இன்க்ரீஸ் ஆகும், அடுத்த நாள் அதே டிகிரி இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா, த சம் ஆஃப் த டெம்பரேச்சர் ஃப்ரம் மண்டே டு வெனஸ்டே இஸ் 0°C அண்ட் த சம் ஆஃப் த டெம்பரேச்சர் ஃப்ரம் வெனஸ்டே டு ஃப்ரைடே இஸ் 18°C. ஃபைண்ட் த டெம்பரேச்சர் ஆன் ஈச் ஆஃப் த 5 டேஸ். அந்த ஏபியை தான் கேட்டிருக்காங்க, லாஜிக் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏபியை தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், சொல்யூஷன் லெட்டஸ் கன்சிடர் தி 5 டேஸ் 5 டேஸ் டெம்பரேச்சர் சேஸ் ஆர் அந்த டெம்பரேச்சரோட வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ஏ மைனஸ் டி, ஃபஸ்ட் டே ஏ மைனஸ் டி டெம்பரேச்சர் இருக்குது, செகண்ட் டே வந்து ஏ இருக்குது, தேர்ட் டே வந்து ஏ ப்ளஸ் டி இருக்குது, ஃபோர்த் டே வந்து ஏ ப்ளஸ் 2D இருக்குது. சரிங்களா, அடுத்து ஃபிஃப்த் டே வந்து ஏ ப்ளஸ் 3D இருக்குது. இப்போ உங்களுக்கு லாஜிக் புரியும் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, அக்கார்டிங் டு த ஸ்டேட்மெண்ட் த ஃபஸ்ட்டு சம் ஆஃப் தி சம் ஆஃப் ஃபஸ்ட்டு 3 டேஸ். ஸோ ஃபஸ்ட்டு 3 டேஸை வந்து ஆட் பண்ணால் என்ன கிடைக்குங்கிறாங்க, த சம் ஆஃப் ஃபஸ்ட்டு 3 டேஸ் 3 டேஸ் ஆட் பண்ணால் 0°C சொல்கிறாங்க. அதாவது மண்டே டியூஸ்டே வெனஸ்டே இது மூணு ஆட் பண்ணிங்கன்னா 0°C சொல்கிறாங்க, ஈக்குவல் டு 0°C. ஸோ ஏ மைனஸ் டி நம்ம என்ன சொல்லலாம், தேர்ஃபோர் ஏ மைனஸ் டி ப்ளஸ் ஏ ப்ளஸ் ஏ ப்ளஸ் டி ஃபஸ்ட்டு 3 டேஸை நான் வந்து ஜஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். ஏ ஆட் பண்ணால் என்ன வேல்யூ கிடைக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த டியும் டியும் கேன்சலேஷன் ஆயிரும், ரிமைனிங் என்ன இருக்குது, 3A ஈக்குவல் இருக்குது. ஸோ 3A ஈக்குவல் டு 0, தட் இஸ் ஏ ஈக்குவல் டு 0. சரிங்களா, ஸோ ஏவோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், டியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். சரிங்களா, ஸோ டியோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், அந்த சம் ஆஃப் த டெம்பரேச்சர் ஃப்ரம் வெனஸ்டே டு ஃப்ரைடே. வெனஸ்டே டு ஃப்ரைடேனா இது சண்டேன்னு வச்சுக்கோங்க, சாரி இது மண்டேன்னு வச்சுக்கோங்க, எம்மு இது டியூஸ்டே. சரிங்களா, இது வெனஸ்டே, இது தேர்ஸ்டே, இது ஃப்ரைடே. சரிங்களா, இப்போ அடுத்து என்ன சொல்கிறான், த சம் ஆஃப் த டெம்பரேச்சர் ஃப்ரம் வெனஸ்டே டு ஃப்ரைடே, வெனஸ்டே டு ஃப்ரைடே ஈக்குவல் டு 18°C. அப்போ வெனஸ்டேலேருந்து எழுதுங்க, வெனஸ்டேலேருந்து ஏ ப்ளஸ் டி ப்ளஸ் ஏ ப்ளஸ் 2D ப்ளஸ் ஏ ப்ளஸ் 3D ஈக்குவல் டு 18°C. சரிங்களா, லாஜிக்கை பாருங்கள் எப்படி கொண்டு வரோன்னு. ஸோ இது கொஞ்சம் கீழே டவுன் பண்ணிக்கலாம்.
ஸோ ஏவோட வேல்யூ ஏ ஏ ஏ ஸோ ரெண்டு மூணு அப்படின்னா த்ரீ ஏ கிடைக்குது. எத்தனை டி பாருங்கள், டி த்ரீ டி சிக்ஸ் டி கிடைக்குது, சிக்ஸ் டி ஈக்குவல் டு 18. ஸோ இதில் வந்து ஏவோட வேல்யூ ஜீரோன்னு சப்ஸ்டி பண்ணிங்கன்னா அந்த டேமேஜ் ஜீரோ ஆயிரும். தேர்ஃபோர் டியோட வேல்யூ உங்களுக்கு என்ன கிடைக்கும், த்ரீன்னு கிடைக்கும், 18 divided by 6 சரிங்களா. ஸோ ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம், டியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இதை போய் நம்ம இதில் போய் சப்ஸ்டி பண்ணணும், இந்த இதில் சப்ஸ்டி பண்ணணும் ஏ மைனஸ் டி. ஸோ ஏ மைனஸ் டியில் சப்ஸ்டி பண்ணுங்கள், ஏ மைனஸ் டியில் சப்ஸ்டி பண்ணிங்கன்னா 0 - 3 சரிங்களா. ஏ மைனஸ் டி ஃபஸ்ட்டு டே மண்டே அன்னைக்கு இதுதான் டெம்பரேச்சராக இருந்திருக்கு. அண்டு டியூஸ்டே அன்னைக்கு ஏ ஏங்கிறது என்ன, 0 சரிங்களா. நான் அது தனியாகவே எழுதுகிறேன், 0. இது வந்து டியூஸ்டே அன்னைக்கு. அடுத்து வெனஸ்டே அன்னைக்கு 0 + 3, அடுத்து 0 + 2D. 2D மீன்ஸ் 2 × 3 அர்த்தம் சரிங்களா. அடுத்து 0 + 3D, 3 × D சரிங்களா. இப்போ நம்ம டெம்பரேச்சர் எழுதிடலாம், -3°C, 0°, 3°, அண்டு 6°, அண்டு 9°, சரிங்களா. 9, இது வந்து D வரும், D வந்து வேல்யூ வந்து 3. ஸோ ரொம்ப ஈஸி ஸ்டூடெண்ட்ஸ், லாஜிக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இதான் வந்து அந்த 5 நாளுக்கு உண்டான டெம்பரேச்சர் சரிங்களா. செக் பண்ணிக்கலாம் ஆன்சர் கரெக்டானு, 3°C, 0°C, 3°C, ஓகே. எல்லாமே டிகிரியில் வரும். ஸோ வந்து நான் ரீஅரேஞ்ச் பண்ணி கூட எழுதிக்கிறேன், -3°C அண்ட் 0°C, 3°C சரிங்களா, கமா 6°C அண்டு 9°C. ஸோ 5 நாளைக்கு உண்டான டெம்பரேச்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்து 14th செம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பிரியா ஏர்ன் 15,000 இன் தி ஃபர்ஸ்ட் மந்த். ஃபர்ஸ்ட் மந்தில் எவ்வளோ சம்பாரிச்சாங்க, 15,000 சம்பாரிச்சாங்க. தேர் ஆஃப்டர் ஹெர் சேலரி இன்க்ரீஸ்டு 1,500 பெர் இயர். ஹெர் எக்ஸ்பென்சஸ் ஆர் 13,000 டூரிங் த ஃபர்ஸ்ட் இயர் அண்ட் எக்ஸ்பென்சஸ் இன்க்ரீசஸ் பை 900 பெர் இயர். ஹவு லாங் வில் இட் டேக் ஃபார் ஹர் டு சேவ் 20,000 பெர் மந்த். என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், ஒருத்தவங்களோட இன்கம் கொடுத்துருக்காங்க அண்ட் எக்ஸ்பென்சஸும் கொடுத்துருக்காங்க. இன்கம் வந்து இயர்லி எவ்வளோ இன்கம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 1,500 பெர் இயருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி அவங்களோட எக்ஸ்பென்சஸ் அவங்களுக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஒரு வருஷத்துக்கு 900 வந்து எக்ஸ்பென்சஸ் இன்க்ரீஸ் ஆகுது சரிங்களா. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்னு, ஹவு லாங் வில் இட் டேக் ஃபார் ஹர் டு சேவ் 20,000. அவங்க 20,000 சேவ் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆகும், எத்தனை வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க சரிங்களா. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. இன்கம் நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் வருது, இப்போ இன்கம் மைனஸ் எக்ஸ்பென்சஸ், இன்கம் மைனஸ் எக்ஸ்பென்சஸ் ஈக்குவல் டு என்ன, சேவிங்ஸ். ஸோ என்னோடய இன்கம்லேருந்து என்னோடய எக்ஸ்பென்சஸை கழிச்சிட்டேன்னா எனக்கு ரிமைனிங் என்ன இருக்கும், சேவிங்ஸாக இருக்கும் சரிங்களா. ஸோ இதை நம்ம எப்படி பண்ணலாம், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இதை நான் ஒரு டேபிள் காலம் போடலாம். இன்கம் ஸ்ட்ரெயிட்டாக வரல, அண்ட் எக்ஸ்பென்சஸ் சரிங்களா, அடுத்து லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ். ஸோ உங்களுக்கு கிளியராக புரியுறதுக்காக நான் அந்த மாதிரி போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இயர் வரும்போது ஃபர்ஸ்ட் இயரில் அவங்களுக்கு எவ்வளோ இன்கம், 15,000 இன்கம்மு, அதாவது ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு வந்து 15,000 இன்கம் சரிங்களா. நான் ஃபஸ்ட் இயருக்கு ஃபுல்லாக 15,000 இன்கம் நான் போட்டிருக்கேன், பெர் மந்த்துக்கு 15,000 இன்கம் சரிங்களா. பெர் மந்த்துக்கு எவ்வளோ அவங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் வருது, ஃபஸ்ட் இயரில் 13,000 வருது சரிங்களா. ஸோ ஃபஸ்ட் இயரில் அவங்களுக்கு எவ்வளோ சேவிங்ஸ் இருக்கும், ஒவ்வொரு மாதமும் 2,000 ரூபா சேவிங்ஸ் இருக்கும் சரிங்களா. ஒவ்வொரு மாதமும் 2,000 ரூபா சேவிங்ஸ் இருக்கும். இப்போ செகண்ட் இயர் வரும்போது சேலரி வந்து எவ்வளோ இன்க்ரிமெண்ட் ஆகுது, 1,500 இன்க்ரிமெண்ட் ஆகுது. தெர்ஃபோர் 16,500 வருது சரிங்களா. அதே மாதிரி எக்ஸ்பென்சஸும் 13,900 ஆகுது இன்க்ரிமெண்ட். தெர்ஃபோர் 16,500 மைனஸ் 13,900 லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னா 2,600 வருது சரிங்களா. ஸோ ஃபஸ்ட் இயரில் உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் வருது, ஃபஸ்ட் இயரில் உங்களுக்கு சேவிங்ஸ் வந்து 2,000 சேவிங்ஸ் வருது. செகண்ட் இயரில் சேவிங்ஸ் வந்து 2,600 வருது. அதாவது
ஃபஸ்ட் இயரில் ஃபுல்லாக அவங்க 2000 பெர் மந்த்து அவங்க சேவ் பண்ணுவாங்க. 2000 பெர் மந்த்து அவங்க சேவ் பண்ணுவாங்க. செகண்ட் இயரில் ஃபுல்லாக 2600 பெர் மந்த்து சேவ் பண்ணுவாங்க. இப்போ என்ன கொஸ்டின்னா, எந்த இயரில் இவங்க 20,000 பெர் மந்த்து சேவ் பண்ணுவாங்க, இதுதான் கொஸ்டின். சரிங்களா, இப்போ தேர்ட் இயர் கூட நான் போட்டு பார்க்கலாம். தேர்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 இன்க்ரிமெண்ட் ஆகுச்சுன்னா 60,500 ப்ளஸ் 1500 எவ்வளோ வரும், 18,000 வரும். சரிங்களா, 18,000. அதே மாதிரி செலவு வந்து பார்த்திங்கன்னா 14,800 வரும். சரிங்களா, தேர்ஃபோர் தேர்ட் இயரில் அவங்க வந்து 3,200 பெர் மந்த் வந்து என்ன பண்ணுவாங்க, சேவ் பண்ணுவாங்க. இப்போ கொஸ்டின் என்னென்னா, 20,000 பெர் மந்த்து எப்போ சேவ் பண்ணுவாங்க? ஸோ நமக்கு தேவையான விஷயங்களை வந்து லாஸ்ட் டைம் சேவிங்ஸ் மட்டும்தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா, ஸோ சேவிங்ஸில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2000, செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2600, தேர்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா 3200. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம், டிஃப்ரென்ஸை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து செக் பண்ணுங்கள், டிஃப்ரென்ஸு D1 ஈக்குவல் டு 2600 மைனஸ் 2000 ஈக்குவல் டு 600. சரிங்களா, அடுத்து D2 வந்து பார்த்தீங்கன்னா 3200 மைனஸ் 2600 ஈக்குவல் டு இதுவும் 600. தேர்ஃபோர் டிஃப்ரென்ஸ் வந்து கரெக்டாக ஆயிடுச்சு. சரிங்களா, டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு வேல்யூ வந்து டிஃப்ரென்ஸ் வந்து எல்லாத்துலேயும் கரெக்டாக தான் இருக்குது, 600 கான்ஸ்டண்டாக மாறிடுச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, TN ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் என் மைனஸ் ஒன் இன்ட்டு டி. இந்த TN-ல வந்து எந்த டைம் எத்தனாவது வருஷத்தில் இந்த TN-க்கு என்ன வரும் கேட்டிருக்காங்க, 20,000 வரும் கேட்டிருக்காங்க. அப்போ TN-ஓட வேல்யூ 20,000 கொடுத்துட்டாங்க, ஏவோட வேல்யூ வந்து ஸ்டார்டிங் சேவிங் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ப்ளஸ் என் மைனஸ் ஒன், என்னோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா என்ன தெரியாது, ஸோ என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும், என் மைனஸ் ஒன் டி வந்து 600. சரிங்களா, ஸோ மல்டிப்ளை பண்ணுங்கள், சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 2000 ப்ளஸ் 600 என்னு மைனஸ் 600. ஸோ 2600லேருந்தே நீங்கள் லெஸ் பண்ணிங்கன்னா 20,000 ஈக்குவல் டு 1400 கிடைக்கும். 1400 ப்ளஸ் 600 என்ன, இந்த 1400 ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வாங்க. அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா 600 என் ஈக்குவல் டு 20,000 மைனஸ் 1400. நல்லா கவனிங்க, தேர்ஃபோர் 600 என் ஈக்குவல் டு 20,000ல் எவ்வளோ போகுது, 1400 லெஸ் ஆகுது. லெஸ் பண்ணிங்கன்னா 18,600 வருது. தேர்ஃபோர் என்னோட வேல்யூ 18,600 டிவைடட் பை 600. ஸோ டிவைட் பை 600 போட்டிங்கன்னா என்னோட வேல்யூ 31. ஸோ உங்களுக்கு கான்செப்ட் புரியுங்களா, ஸோ 31வது வருஷத்தில் அவங்க ஒவ்வொரு மாதமும் 20,000 ரூபா சேவ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் கொஸ்டின். ஸோ என்ன கொஸ்டின், நம்ம என்ன சொல்லலாம், கொஸ்டின் அப்படியே எழுதிடுங்க. தெர்ஃபோர் ஷீ வில் சேவ் 20,000 பெர் மந்த் அட் ஹர் 31st இயர். உங்களுக்கு கான் லாஜிக் புரியுதா, நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்கான், என்ன கேட்டிருக்காங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். சரிங்களா, ஸோ கொஸ்டினே புரியாமல் நீங்கள் ஆன்சர் எழுதுறது ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னோடய இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு என்னோடய வீடியோஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் அதிகமாக கிராமப்புற மாணவர்களுக்காகவே என்னோடய வீடியோஸை வந்து நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸை வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ என்னோடய அடுத்த வீடியோ வரை நம்ம பார்க்கலாம்.